ஒன் மோர் திங் உங்க எல்லாருக்குமே நான் சொல்றது என்னன்னா, வென் யாராவது ஒருத்தர் வந்து ரிசைட் பண்ணிட்டு இருந்தாக்கா, நீங்க மியூட்ல உட்காந்துட்டு மியூட்ல அத நீங்க ஃபர்ஸ்ட் பாத்துக்கணும். ஓகே? வென் யாராவது ஒருத்தர் வந்து மியூட்ல இருந்துட்டு எல்லா ஸ்லோகங்களையுமே நீங்க வாசிக்கணும். அதுதான் நீங்க பையன் செய்ய வேண்டிய சேவையே. ஓகே? சோ நீங்க ஒரு ஸ்லோகத்தை மட்டும் வாசிச்சா பத்தாது. உங்க ஸ்லோகங்களை அவங்க பாஸ்ட் வாசிட்டே இருக்கட்டும். நீங்க வந்து உங்க புக்ல நீங்க வாசிங்க. ஓகே? மியூட்ல இருந்து வாசிங்க. இல்ல நீங்க அது கேட்கும் பொழுது அதை வந்து மனசுல பதிய வச்சுக்கிற மாதிரிதான் அதுதான் பெஸ்ட். ஆனா அது பண்ண முடியல, நமக்கு அந்த அளவுக்கு பொறுமை இல்ல, அடுத்தவங்க வாசிக்கிறத கேட்கிற அளவுக்கு நமக்கு பொறுமை இல்லைன்னா பெட்டர் நீங்க வந்து இட் இஸ் பெட்டர் தேன் சும்மா நம்ம டிஸ்ட்ராக்டடா போறதை விட நீங்க உங்க புக்கை வச்சுட்டு நீங்க வாசிச்சுக்கோங்க. உங்களுக்கு அட்லீஸ்ட் அந்த திருப்தி இருக்கும் இல்லையா? சில பேருக்கு இருக்கும் நான் படிச்சாதான் மட்டும்தான். ஸோ கேட்கறதுனாலையுமே வந்து நீங்க அவங்க வாசிக்க வாசிக்க அந்த எழுத்துக்களை பார்த்துக்கிட்டே போனீங்கன்னா கூட ஒரு ஒரு புறம் நம்ம செவனம் பண்ண மாதிரி இருக்கும், நீங்களும் அந்த எழுத்துக்களை பார்த்துட்டே போன மாதிரி இருக்கும். இதுதான் பெஸ்ட் வே. ஷவனம் இஸ் த பெஸ்ட் வே அடுத்தவங்க வாசிக்கும் பொழுது. ஆனா நமக்கு அந்த பொறுமை இல்ல பேசிக்கலி அப்படின்னு நினைச்சாக்கா நீங்க கண்டிப்பா வந்து யூ கேன் டூ தட். என்னது, உட்காந்து வாசிங்க, எல்லா ஸ்லோகங்களையுமே வாசிங்க, அதுதான் பெஸ்ட். ஓகே? ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் லலிதா கண்ணன் மாதாஜி, அப்புறம் பிரேமா மாதாஜி வாசிப்பாங்க மாதாஜி, ரேவதி மாதாஜி 3 பேரு, அப்புறம் கிருஷ்ணமூர்த்தி மாதா பிரபுஜி கை. ஓகே, ஹரே கிருஷ்ணா. வேற யாருக்குமே இங்க வாசிக்கணும்ன்ற ஆசை இல்லையா என்ன? வேற யாருக்குமே? ஹரே கிருஷ்ணா. இருக்கு மாதாஜி, முதல்ல அவங்களாம் வாசிக்கட்டும், டைம் இருந்ததுன்னா நான் வாசிக்கிறேன். ஜெயமகாலட்சுமி மாதாஜி நேற்று வாசிட்டீங்க, அவங்க பாஸ் கேட்டோம். நேத்து வாசிச்சவங்களை வந்து நீங்க கொடுக்க வேண்டாம். மாதாஜி நான் 1 வீக் ஆச்சு மாதாஜி, நான் வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜெயினி மாதாஜி வாசிச்ச பிறகு டைம் இருந்தா எனக்கு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே ஓகே, லலிதா கண்ணன் மாதாஜி வாசிங்க, அடுத்து பிரேமா மாதாஜி, அப்புறம் ரேவதி மாதாஜி, அப்புறம் பத்மா, அப்புறம் வரட்டும் பத்மா மாதாஜி. நாளைக்கு வாசிப்போம் மாதாஜி. Fine, no issues. Hare Krishna Mataji. Hare Krishna Prabhuji. Hare Krishna. Jaya Radha Madhava Kunja Bihari. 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 Jaya Gopi Chanavallabha Girivaradari. Gopi Jaya Gopi Janavallabha Girivaradari. Jaya Gopi Janavallabha Girivaradari. Yashodanandana Brajajana Ranjana. Yashodanandana Brajajana Ranjana. Yashodanandana Brajajana Ranjana. Yashodanandana Brajajana Ranjana. Yamunadira Vanachari. Yamunadira Vanachari. Yamunadira Vanachari. Nadira Vanachari. Jaya Radha Madhava Kunja Bihari. Jaya Radha Madhava Kunja Bihari.
Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Krishna Hare Hare Krishna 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 Hare Hare Hare, Hare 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 Rama Rama Hare Hare Rama, Rama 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 Hare Hare Hare. Hare Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare. Hare Hare Krishna Krishna Hare Krishna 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 Hare Hare Hare, Hare Hare Rama Rama Hare Rama, Rama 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 Hare Hare Hare. Om Namo Bhagavate Vasudevaya. Namo Bhagavate Namaste Vasudevaya Om Namo Bhagavate Vasudevaya. Om Om Namo Namo Bhagavate Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Namo Bhagavate Bhagavate Vasudevaya. Narayanam Namaskrityam Narayanam Ayanam Namaskritya Namaskritya Naram Chaiva Narottamam Naram Naram Chaiva Chaiva Narottamam Devim Saraswatim Vyasam Devim Saraswatim Saraswatim Vyasam Vyasam Jayam Udirayet Tado Mudiraye Jayamudiraye Nashtaprayeshu Abhadreshu Nashtaprayesha Nashtaprayeshu Bhadreshu Bhadreshu Nityam Bhagavata Sevayam Nityam Nityam Bhagavata Bhagavata Sevaya Seviya Bhagavatya Uttama Sloke Bhagavatya Uttama Bhagavate Uttama Sloke Sloke Bhaktir Bhavati Naistike. Bhaktir Bhakti Bhavati Naistiki. Prema Mataji Vasingo. Kavir Havir Andarikshah Prabhuttah Pippalayanah Avir Hotre Ada Dhruvilash Samasa Karavajanah. Yes. Nana Mataji. Vasini Mataji. Kavir Havir Adirsha Prabhutta Pibblayana Avir Gotrota Trimilachamasa Karabhajana. இது பகவத தர்ம தர்ஷன நவ பாக மகாபாகவதாஸ் தேஷாம் சுசிதம் பகவன் மகிபோப்ரிம்ஹிதம் வாசுதேவ நாரத சம்வாதம் உபஷ்யமாயனம் உபரிஷ்டாத் வர்ணயிஷ்யாமக. பிரபுத்தன் பிபலாயனன் ஆவிர்ஹோத்ரன் அத மேலும் திரமிலன் சமசன் கரபாஜனன். இது இவ்வாறு பாகவத தர்ம தர்ஷன ஸ்ரீமத் பாகவதத்தினை உபதேசிக்கும் அதிகாரம் பெற்றவர்கள். 9 மகாபாகவதா மிகச் சிறந்த பக்தர்கள். தேஷாம் அவர்களின் சுசரிதாம் நற்பண்புகள் பகவத ஹிம உபகிருதம் பரமபுருஷ பகவானின் பெருமைகளை துணையினால் வாசுதேவ நாரத சம்வாதம் வாசுதேவருக்கும் நாரதருக்கும் இடையே நடைபெற்ற உரையாடல். உபஷ்யமானம் மனதிற்கு அவை முழு திருப்தி அளிக்கும். உபரிஷ்டாம் இதன் பிறகு 11வது காண்டத்தில் வர்ணயஷ்யாமக நான் தெளிவாக விளக்குவேன். மொழிபெயர்ப்பு. இம்மைந்தர்களில் கவி ஹாவி அந்திரஷன் பிரபுத்தன்
பப்லாயனன், ஹாவிர்ஹோர்ன, திருமிலன், சமசன், கரபாஜனன் என்று 9 பேர் இருந்தனர். இவர்கள் அனைவரும் மேன்மை மிக்கவர்கள், வளர்ச்சி பெற்ற பக்தர்கள் மற்றும் ஸ்ரீமத் பாகவதத்தினை உபதேசிக்கும் அதிகாரம் பெற்றவர்கள் ஆவர். முழுமுதற் கடவுளான வாசுதேவரின் மீது கொண்ட அசைக்க முடியாத பக்தியினால் இப்பக்தர்கள் புகழ்மிக்கவராக விளங்கினர். இதனால் இவர்கள் மேன்மக்களாக திகழ்ந்தனர். மனதினை நிறைவாக திருப்திப்படுத்துவதற்காக நான் சுகதேவ கோஸ்வாமி நாரதருக்கும் வாசுதேவருக்கும் இடையே நடைபெற்ற உரையாடலை பற்றி விவாதிக்கும் பொழுது இவ்9 பக்தர்களின் பண்பு நலன்களை பற்றி தெளிவாக விளக்குவேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. यवीयांस एकाशिदीर् जायन्ते यापि दुरादेशकरा महाशालीना महाश्रोत्रिया यज्ञशीला कर्म विशुद्धा प्रजमना बभूवुः. यस पद्मा माताजी वासी. பதம் 13. எவியாம்ச ஏகாஷிதிர் ஜாயந்தேயா பிதுர் ஆதேஷகரா மகாசாலினா மகாஸ்ரோத்ரியா யஜ்ஞ ஷீல கர்ம விசுத்தா பிராஜ்மானா பபுவு. எவியாம்ச இளையோர், ஏகாஸ்ருதி 81 ஜாயந்தேய ரிஷபதேவனின் மனைவி ஜெயந்தியின் புதல்வர்கள். பிது அவர்கள் தந்தையின் ஆதிசேகரா கட்டளையினை பின்பற்றி மகாசாலினா நன்னடத்தை மற்றும் நற்பழக்க வழக்கங்கள் உடையவர்களாக விளங்கினர். மகாஸ்ரோத்ரியா தேவ ஞானங்களை முழுவதும் கற்று யஜ்ஞஷீலா சமய சடங்குகளை செய்வதில் தேர்ந்தவர்கள். கர்ம விசுத்தா தங்கள் செயல்களில் மிகுந்த தூய்மை உடையவர்கள். பிராஹ்மணா தகுதியுடைய அந்தணர்கள். பபுவு ஆயினர். மொழிபெயர்ப்பு. ஆல் க்ளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபவதா. மேலே குறிப்பிடப்பட்டிருக்கும் 19 மைந்தர்களை தவிர ரிஷபதேவருக்கும் ஜெயந்திக்கும் மேலும் 81 புதல்வர்கள் பிறந்தனர். தங்கள் தந்தையின் கட்டளைக்கேற்ப அவர்கள் அனைவரும் நற்குணம், நற்பழக்கம், செயல்களில் தூய்மை, வேத சடங்குகள் செய்து வேத ஞானத்திலும் மேன்மை மிக்கவராக விளங்கினர். இவ்வாறு இவர்கள் அனைவரும் தகுதியுடைய சிறந்த அந்தணர்கள் ஆயினர். பொருளுரை. இச்சுலோகத்திலிருந்து குணம் மற்றும் செயல்களுக்கேற்ப குலங்கள் எவ்வாறு ஏற்படுத்தப்படுகின்றன எனும் செய்தினை நாம் பெறுகிறோம். மன்னர் ரிஷபதேவர் நிச்சயம் ஒரு சத்திரியர் ஆவார். அவருக்கு 100 புதல்வர்கள். அவர்களில் 11 சத்திரிய தர்மத்தினை ஏற்று சத்திரியர்களாகி இவ்வுலகினை ஆட்சி செய்தனர். 9 புதல்வர்கள் ஸ்ரீமத் பாகவதத்தினை உபதேசிக்கும் நற்போதகர்கள் ஆயினர். மகாபாகவதஸ். இதிலிருந்து இவர்கள் 9 பேர்களும் அந்தணர்களை விட உயர்ந்த நிலையில் இருந்தனர் என்று தெரிகிறது. மீதியிருந்த 81 புதல்வர்களும் தகுதி வாய்ந்த அந்தணர்களாயினர். குணத்தினால், பிறப்பினால் அல்ல. எவ்வாறு ஒருவன் ஒரு குறிப்பிட்ட செயலுக்கு பொருத்தமானவனாகிறான் என்பதற்கு இவை சில நடைமுறை சான்றுகளாகும். மகாராஜா ரிஷபதேவரின் மைந்தர்கள் அனைவரும் பிறப்பினால் சத்திரியர்களே ஆயினும் குணத்தினால் சிலர் சத்திரியர்களாகவும் சிலர் அந்தணர்களாகவும் ஆயினர். 9 பேர் ஸ்ரீமத் பாகவதத்தின் போதகர்கள் ஆகினர். பாகவத தர்ம தர்ஷனா. இதன் பொருள் இவர்கள் 9 பேர்களும் சத்திரிய மற்றும் அந்தன பிரிவினரை விட உயர்ந்தவர்கள் என்பதாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் நெக்ஸ்ட் மாதாஜி என்னோட பேர் சொன்னல, ஆனா என்ன கூப்பிடல படிக்க. இல்ல வரிசையா கூப்பிட்டு இருக்கேன். எங்க ஹேண்ட் ரைஸ் என்ன வரிசையா வந்துட்டு இருக்கோ அதான் கூப்பிட்டு இருக்கேன். மாதாஜி ஜெயந்தி மாதா இதெல்லாம் போட முடியல மாதாஜி, என்னுடைய செல்லுல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
भगवान् ऋषभसमज्ञ आत्मतन्द्रः स्वयं नित्य निवृत्तानर्धमातरतवम्बरः केवलानन्दानुभव रीश्वर एव विपरीत वत्कर्माणि आरभमान कालेनानुगतं धर्मम् आचरेण पश्यन् अदत्विदां सम उपशान्तो मैत्रः कारुणिको धर्मार्थयक्षः प्रजानन्दामृदा रोदेन गृहेषु लोकं नियमयत्. यस रेवती माताजी वासी. हरे कृष्ण माताजी, प्रणाम माताजी। भगवान ऋषभ सम्मज्ञ आत्मतंद्रः स्वयं नित्य निवृत्तानंद परम्परः केवलानन्दानुभव ईश्वर एव विपरीतवत् कर्माणि आरभमान कालेनुकदं धर्मम् आचरेणो पक्षीरन्न अदद्विदां सम उपशन्तो मैत्रः कारुणिको धर्मार्थयक्षः प्रजानन्तं रुदावरोधेन गृहेषु लोकं नियमयत्. பகவான் முழுமுதற் கடவுள் ரிஷப தேவர் சமஞ பெயரில் ஆத்ம தந்திர முழு சுதந்திரனுடன் சுயமாக நித்தியமாக நிவிருத்த விடுதலை அனர்த்த தேவையில்லாதவற்றிலிருந்து பிறப்பு முதுமை பிணி மரணம் போன்றவை கேவலம் மட்டும் ஆனந்தம் அனுபவம் உன்னத ஆனந்தம் நிரம்ப பெற்று ஈஸ்வரன் பரமபுருஷ பகவான் ஏவ உண்மையில் விபரீதவத் அதற்கு நேர்மாறாக கர்மாணி பௌதிக செயல்கள் ஆரம்பமான செய்து காலேன உரிய காலத்தில் அனுகதம் புறக்கணித்து தர்மம் வர்ணாஸ்மர தர்மம் ஆசரவிதாம் அறியாமையில் இருக்கும் மனிதர்கள் சம நோக்கில் உபசந்த பௌதிக புலன்களில் தொல்லையின்றி மைத்ர எல்லோரிடம் மிகுந்த நட்புடன் அர்த்த பொருளாதார வளர்ச்சி யசக புகழ் பிரஜா புதல்விகள் ஆனந்த பௌதிக இன்பம் அமிர்த நித்திய வாழ்க்கை அவரோதென எய்துவதற்காக கிரேஷு இல்வாழ்க்கையில் லோகம் பொதுமக்கள் நியமத் அவர் ஒழுங்கு செய்தார். மொழிபெயர்ப்பு. முழுமுதற் கடவுளின் மறுபிறப்பெண்ணை பகவான் ரிஷப தேவர் முற்றிலும் சுதந்திரமுடையவராக இருந்தார். ஏனெனில் அவரது உருவம் ஆன்மீகம் நித்தியம் உன்னத ஆனந்தம் நிரம்பியதாகும். அவருக்கு 4 வகை துன்பங்களோட பிறப்பு இறப்பு பிணி மூப்பு நித்தியமான எந்த விதமான தொடர்பும் கிடையாது. அவர் உலக பற்று அடைவரும் இல்லர். அவர் எப்போதும் எல்லாரிடத்திலும் சமமாக நடந்து கொண்டார். எல்லாரையும் ஒரே நிலையிலே நோக்கினார். பிறர் துன்பத்தை கண்டு வருந்தினார். அவர் அனைத்து உயிர்களின் நலனை விரும்பினார். அவர் மிக்க நிறைவுடையவராகவும் பரமபுருஷ பகவானாகவும் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்தவராகவும் இருந்த போதிலும் அவர் ஒரு சாதாரண ஆத்மாவினை போலவே நடந்து கொண்டார். அதனால் அவர் வர்ணாஸ்மர தர்மத்தின் கடுமையாக பின்பற்றி அதற்கேற்றபற்று நடந்து கொண்டார். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வர்ணாஸ்மர தர்ம கொள்ளைகளை புறக்கணிக்கப்பட்டன. ஆகையினால் அவர் தனது தனிப்பட்ட பண்பினாலும் செயலினாலும் வர்ணாஸ்மர தர்மத்தின் கடமைகள் எவ்வாறு நிறைவேற்றுவது என்பதை அறியாத பொதுமக்களுக்கு கற்பித்தார். இவ்வழியே அவர் தர்மம், பொருளாதாரம், புகழ், புத்திரம், புத்திரிகள் பெறுதல், உலக இன்பம், இறுதியில் நித்திய வாழ்க்கை போன்றவற்றின் வளர்ச்சி பெறுவதற்காக திரை உடையவராக ஆக்கினார். அவரது உபதேசங்களின் மூலம் அவர் மக்களை இல்லறத்தில் இருக்க செய்ததோடு வர்ணாஸ்வர தர்மங்களை பின்பற்றுவதன் மூலம் அவர்களை நிறைவேற்றுவதாகவும் மாற்றினார். பொருளுரை. வர்ணாஸ்வர தர்மம் என்பது நிறைவேற்ற பந்தப்பட்ட ஆத்மாக்களுக்கு ஆனவை. இவை வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைவதற்காக ஆன்மீக வளர்ச்சி பெறுவதற்காக மக்களை பண்படுத்துகின்றன. வாழ்க்கையில் உயர்ந்த லட்சியத்தை அறியாத நாகரிகம் என்பது விலங்குகள் கூட்டத்தை விட கொடியதாகவும் ஸ்ரீமத் பாகவத்தில் குறிப்பிட்டு உள்ளபடி நா தேவிது ஸ்வார்த்த கதிஹி விஷ்ணு. ஒரு மனித சமுதாயம் என்பது ஆன்மீக ஞானத்தில் உயர்வு பெறுவதற்காக ஆகும்.
அதன் மூலமே மக்கள் அனைவரும் பிறப்பு, இறப்பு, பிணி, மூப்பு போன்றவற்றின் பிடியிலிருந்து விடுதலை பெற முடியும். வர்ணாசுர தர்மம் மாயையால் பிடியிலிருந்து விடுபடுவதற்கு மனித சமுதாயத்தினை திரைனுடைய ஆக்குகிறது. மேலும் வர்ணாசுர தர்மத்தினை பின்பற்றுவதன் மூலம் ஒருவன் வெற்றி பெறுகிறான். இது தொடர்பாக பகவத்கீதையை 3.2.24 படித்து பார்க்கவும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ வெரி வெரி மச். शिष्यन्याचरितं तत्तत् अनुवर्तते लोकः. यस, ललिता कन्नन माताजी वासी. हरे कृष्णा माताजी. यद्यच्छीषण्याचरितं तत्तदनुवर्तते लोकः, यच्चीषण्याशितं तत्तत् अनुवर्तन्ते लोकः. எதுவாயினும் சீர்ஷண்ய தலைவர்களினால் ஆச்சரித்தம் செய்யப்பட்ட தத்தத் அது அனுவர்த்ததே பின்பற்றி லோக பொதுமக்கள். மொழிபெயர்ப்பு. உயர்ந்தவன் எதனை செய்தாலும் அதனை சாதாரண மனிதர்கள் பின்பற்றுவர். பொருளுரை. இது போன்ற ஸ்லோகம் பகவத்கீதையிலும் 3.21 காணப்படுகிறது. மனித சமுதாயத்திற்கு ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் வேத உபதேசங்களில் பயிற்சி பெற்று தகுதியுடைய அந்தணர்களாவது இன்றியமையாத தேவையாகும். அந்தண தகுதிக்கும் கீழே இருப்போர் ஆழ்வோர். இப்ப மேல பண்ணுங்க, கொஞ்சம் மேல பண்ணுங்க. ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இடம் மேல தகுதிக்கு கீழே இருப்போர் ஆழ்வோர், வணிகர், உழைப்போர் ஆகியோரர் புத்திமான்கள் எனப்படும் அந்தணர்களின் அறிவுரைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இவ்வழியே ஒவ்வொருவரும் மிகச்சிறந்த உன்னத நிலை எய்தி உலகப்பற்றிலிருந்து விடுதலை பெற முடியும். பௌதீக உலகம் பகவான் கிருஷ்ணரால் கலாயம் அசாஸ்வதம், அதாவது துன்பங்களின் தற்காலிக இடம் என்று வர்ணிக்கப்படுகிறது. துன்பத்துடன் ஒருவன் சமாதானம் செய்து கொண்ட போதிலும் அவனால் இங்கு வாழ முடியாது. ஒருவன் இந்த உடலை விட்டு, அது மனித உடலாக இல்லாவிட்டாலும் கூட, மற்றொன்றினை ஏற்க வேண்டி இருக்கிறது. ஒருவன் மானுட உடலை பெற்றவுடன் அவன் தேக பிரித் அல்லது தேகி ஆகிறான். சமுதாயத்தின் தலைவர்கள் எதற்கும் முன் உதாரணமாக திகழ வேண்டும். அவர்களை பின்பற்றுவதன் மூலம் ஒருவன் பௌதீக தோற்றத்தின் பிடியில் இருந்து விடுதலை பெற வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. எஸ் கிருஷ்ணமூர்த்தி பிரபு. ஹரே கிருஷ்ணா. யபி ஸ்வாவிதிதம் சகல தர்மம் பிராமம் குய்யம் பிரம்மணைர் தர்ஷித மார்கேன சாமாதிபிர் உபாயைர் ஜனதாம் அனுசாசஸ. எஸ் வாசிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யபி ஸ்வவிதிதம் சகல தர்மம் பிராமம் குஹ்யம் பிராமணைர் தர்ஷித மார்கேன சாமாதிபிர் உபாயைர் ஜனதாம் அனுசாசஸ. யத்யபி இருந்த போதிலும், ஸ்வ விவிதம் அவரால் அறியப்பட்டது, சகல தர்மம் எல்லா வகையான தர்மங்களும், பிரம்மம் வேதநெறிகள், குஹ்யம் மிகவும் இரகசியமான, பிராமணை அந்தணர்களினால், தர்ஷித மார்கேன காட்டப்பட்ட பாதையினால், சாம ஆதிபிஹ சாம தம திதிஷா மனதினை கட்டுப்படுத்துதல், புலன்களை கட்டுப்படுத்துதல், பொறுமையினை பயிலுதல் போன்றவை, உபாயை வழிகளினால், ஜனதாம் பொதுமக்கள், அனுசாசஸ அவர் ஆட்சி செய்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மொழிபெயர்ப்பு. எல்லா அறங்களை பற்றி
செய்திகளையும் உள்ளடக்கிய ரகசிய வேத ஞானம் அனைத்தையும் அறிந்தவராக பகவான் ரிஷபதேவர் இருந்த போதிலும் அவர் தன்னை எப்போதும் ஒரு சத்திரியராகவே பாவித்து மன அடக்கம், புலனடக்கம், பொறுமை ஆகிய அந்தணர்களின் உபதேசங்களை பின்பற்றினார். இவ்வாறு அவர் மக்களை வர்ணாசிரம தர்ம முறைப்படி ஆட்சி செய்தார். வர்ணாசிரமம் தர்மம் அந்தணர்கள் சத்திரியர்களுக்கு உபதேசிக்க உபதேசங்களின் கீழ் சத்திரியர்கள், வைசியர்கள் மற்றும் சூத்திரர்கள் மூலம் நாட்டை ஆள வேண்டும் என்று கட்டளை இடுகிறது. பொருளுரை: ரிஷபதேவர் அறநெறிகள் அனைத்தையும் நன்கு அறிந்தவராக இருந்த போதிலும் அவர் சமுதாய ஒழுக்கினை காப்பதற்காக அந்தணர்களின் அறிவுரைகளை பின்பற்றினார். அந்தணர்கள் சாஸ்திரங்களிலிருந்து அறிவுரைகள் வழங்குவர். பிற குலத்தினர் அவற்றை பின்பற்றுவர். பிரம்ம என்னும் வார்த்தைக்கு அனைத்து செயல்களிலும் தேர்ந்து அறிவுடையவராக இருத்தல் என்று பொருளாகும். மேலும் இந்த ஞானம் வேத இலக்கியத்தில் மிகவும் ரகசியமாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்தணராக பயிற்சி பெற்ற மனிதர்கள் வேத இலக்கியங்கள் அனைத்தையும் நன்கறிதல் வேண்டும். மேலும் இவற்றிலிருந்து பெறப்படும் பயன்கள் பொதுமக்கள் அனைவருக்கும் வழங்கப்பட வேண்டும். பொதுமக்கள் ஓர் நிறைவுடைய அந்தணரை பின்பற்ற வேண்டும். இதன் மூலம் ஒருவன் மனமடக்கம், புலனடக்கம் போன்றவற்றை கற்றுக்கொள்வதோடு ஆன்மீக நிறைவிலும் படிப்படியாக வளர்ச்சி அடைகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. திரவிய தேச கால வய சர்தாத்விக விவிதோத்தசோ வசிதை சர்வைர் அபிக்ராக்ரதுபிர் யதோபதேசம் ஷத கிருத்வ இயாஜ. எஸ், ஜெயந்தி மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. திரவிய தேசா கால வய ஸ்ரத்தர்பிகா விதிதோத்தேசோபசீதை சர்வைரபி கிராதுபிர்யதோபதேசம் சதா கிருத்வா இயாஜ. திரவிய யஜ்ஞத்திற்கு தேவையான பொருட்கள், தேசா குறிப்பிட்ட இடம், புனித இடம் அல்லது கோவில், கால வசந்த காலம் போன்ற குறிப்பிட்ட காலம், வயது குறிப்பாக இளமை, ஸ்ரத்தா ரஜோ தமோ குணம் தவிர்த்து சத்வகுணத்தின் நம்பிக்கை வைத்தல், ருத்விக் புரோகிதர்கள், விவிதா உத்தேச பல்வேறு நோக்கங்களுக்காக பல்வேறு தேவர்களை வழிபடுதல், சிதை வேள்விச் சடங்குகள், யதா உபதேசம் உபதேசத்திற்கு ஏற்ப, சதா கிருத்வா 100 முறை, யஜா அவர் வழிபட்டார். மொழிபெயர்ப்பு: பகவான் ரிஷபதேவர் எல்லா வகையான வேள்விகளையும் வேத இலக்கியங்களின் நெறிமுறைகளுக்கேற்ப 100 தடவைகள் செய்தார். இவ்வாறு அவர் பகவான் விஷ்ணுவை எல்லா வழிகளிலும் வழிபட்டார். எல்லா சடங்குகளும் முதல் தரமான பொருட்களினால் வளப்படுத்தப்பட்டன. இவை அனைத்தும் நம்பிக்கையும் இளமையும் கொண்ட புரோகிதர்களால் புனித இடங்களின் பொருத்தமான நல்ல நேரத்தில் நடத்தப்பட்டன. இவ்வாறு பகவான் விஷ்ணு வழிபடப்பட்டு பிரசாதம் அனைத்து தேவர்களுக்கும் அர்ப்பணிக்கப்பட்டன. இவ்வாறு சடங்குகளும் விழாக்களும் வெற்றிகரமாக நடத்தப்பட்டன. பொருளுரை: கௌமார ஆஷாரே பிராஞ்சோ தர்மான் பாகவதான் இகஹ. பாகவதம் 7.6.1 என்று கூறப்பட்டிருக்கிறது. இளைஞர்களினால், அதிலும் குறிப்பாக சிறுவர்களினால் ஒரு சடங்கு வெற்றியடையும் பொருட்டு செய்யப்பட வேண்டும். வேதகால சாரத்தில் குறிப்பாக பக்தி தொண்டில் குழந்தைகள் பருவத்திலிருந்தே பயிற்சி பெற வேண்டும். இவ்வழியே ஒருவன் தன் வாழ்க்கையில் நிறைபெற முடியும். ஒரு வைணவர் தேவர்களுக்கும் அவமரியாதை செய்வதில்லை. அதற்காக ஒவ்வொரு தேவரையும் பரமபுருஷ பகவானாக ஏற்றுக்கொள்ள அவன் முட்டாளும் இல்லை. பரமபுருஷ பகவானோ தேவர்கள் அனைவருக்கும் தலைவர் ஆவார். ஆகையினால் தேவர்கள் அனைவரும் அவருக்கு தொண்டர்கள் ஆவார். வைணவன் தேவர்களை பரமபுருஷ பகவானின் தொண்டர்களாக ஏற்றுக்கொண்டு அவர்களை நேரடியாக வணங்குகிறான். பிரம்ம சங்கீதையில் முக்கிய தேவர்களான சிவன், பிரம்மா, பகவான் கிருஷ்ணரின் விரிவுகள் என்று அவதாரங்களான மகாவிஷ்ணு, கர்போதகசாயி போன்ற சக்தி தத்துவங்கள் போன்ற அனைவரும் கோவிந்தம் ஆதிபுருஷம் தம் அகம் பஜாமி என்னும் வார்த்தைகளினால் கோவிந்தனை வழிபடுகின்றனர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒரு வைணவர் கோவிந்தனோடு தொடர்புபடுத்திய வானவர்களை
வணங்குகிறான். மற்றபடி அவர்களை தனியே வழிபடுவதில்லை. முழுமுதற் கடவுளிடமிருந்து வானவர் சுதந்திரம் பெற்றவர்கள் என்று கருதுவதற்கு வைணவர்கள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லை. இது சைதன்ய சரிதாமிரத்திலும் உறுதி செய்யப்படுகிறது. ஏகலே ஈஸ்வர கிருஷ்ண ஆரா சப பிரித்தய பரம நாயகர் கிருஷ்ணரே ஆவார். பிறர் அனைத்தும் அவர் தம் தொண்டர்களே ஆவார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஐ திங்க் இன்னொரு 2 ஸ்லோகங்கள் தான் இருக்கு. ஓகே, பார்க்கலாம். டைம் இருந்தா படிக்கலாம். ஓகே, இதோட ஓம் அஜ்ஞானதி நிரந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மह्यं ததாதி ஸ்வபதாண்டிகம். हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनिधि नामिने. नमस्ते सारस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. कविर्हविरन्दरक्ष्य प्रबुद्ध पिप्लयायन आविर्भूत्रे अद द्रुमलश समस करभाजनः. इति भागवत धर्म दर्शन नवमहा भागवतस्तेषां सुदिदं भगवान् महिमो परिषिदं वसुदेव नारद समवादम् उपक्ष्यमानम् उपरिष्टात् வர்ணிஷ்யாமஹ. மொழிபெயர்ப்பு. அவருக்கு 100 பிள்ளைகள். யாருக்கு 100 பிள்ளைகள்? யாருக்கு? ரிஷபதேவருக்கு. முதல் மகன் பரத மகாராஜ் இல்லையா? அம்மைந்தர்களில் கவி, ஹவி, அந்தரிக்ஷன், பிரபுத்தன், பிப்ளயாயனன், ஆவிர்ஹோத்ரனன், துருமிலன், சமசன், கரபாஜனன் இன்னும் 9 பேர் இருந்தார்கள். ஸோ ஆல்ரெடி ஒருத்தரை படிச்சிருக்கோம் இல்லையா? அதாவது இவர்கள் அனைவரும் மேன்மை மிக்கவர்கள், வளர்ச்சி பெற்ற பக்தர்கள், அதாவது மகாபாகவதர்கள் என்ற நிலையில, மற்றும் ஸ்ரீமத் பாகவதத்தினை உபதேசிக்கும் அதிகாரம் பெற்றவர்களாவர். ஸோ பாகவதத்தை உபதேசிக்க கூட நமக்கு அதிகாரம் இருந்தால் தான் உபதேசிக்க முடியும் இல்லையா? தட் இஸ் அ குவாலிஃபிகேஷன். ஸோ மேலும் அந்த வாய்ப்பையுமே பகவானுடைய கருணையால மட்டும்தான் கிடைக்க பெறும். எப்போ நாம வாசிக்கிறோம், நாம சொல்றோம்ன்ற அந்த ஒரு இதுக்கு வந்தோம்னாலே அடுத்த நிமிஷமே நம்ம ஃபால் டவுன் தான். இதை நம்ம மனசுல வைத்து கொண்டுதான் யாருக்காவது நம்ம பாகவதத்தை எடுத்துரைத்தாலும் அந்த பாவத்தோடு இது இறைவனுடைய கிருபை, குரு பரம்பரானுடைய கருணை, அதனால நம்ம சொல்றதுக்கான அந்த வாய்ப்பு அவங்க கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொண்டு அந்த பாகவதத்தை சொல்ல வேண்டும். சொல்பவர்களுடைய குவாலிட்டிஸ் நம்ம ஃபர்ஸ்ட் கேண்டோலயே படிக்கிறோம் நம்ம இல்லையா? அதாவது சௌனக ரிஷி சுத கோஸ்வாமியினுடைய குவாலிட்டிஸை குளோரிஃபை பண்ணுவார், புகழாரங்கள் சூட்டுவார் இல்லையா? அவருடைய பிறப்பு அதாவது குலத்தால பிராமணராக இல்லை என்றாலும் அவருடைய பண்புகளால அவர் அந்த பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் இல்லையா, அது எல்லாமே ரொம்ப அழகா எடுத்துரைப்பார். சுதா, ரோமஹர்ஷன சுதாவுடைய மகன் அப்படின்னா அவருடைய தாய் தாய் உயர்வான தாய் இல்ல, தந்தை உயர்வான ஸ்தானம், தாய் ஐ திங்க் லோயர் இதுல இருந்தா பிறந்தவங்க. ஐ திங்க் ஏதோ ஒண்ணுத்துல. ஸோ அதனால டிஃப்ரெண்ட் இது பிறப்பினால் இருந்ததால அவர் ஒரு கோர் பிராமணிக்கல் குவாலிட்டிஸ்ல இருக்கக்கூடிய, அதாவது பிராமின் ஃபேமிலியில அவர் பிறக்கல. ஸோ ஆனாலும் அவர்களை காட்டிலும் வைஷ்ணவ குவாலிட்டிஸ் எல்லாமே அவர்கிட்ட இருந்தது இல்லையா? இப்ப நிறைய பண்புகளை பின்னாடி வரக்கூடிய 2-3 ஸ்லோகத்தை கழிச்சு படிச்சிருக்கோம் இல்லையா? அதாவது பொறுமை என்பது மிக மிக முக்கியமானது
ஆன்மீகத்துல வரவங்க பொறுமையை வந்து நிறைய கற்றுக்கொள்ளணும். நாம கூட வந்து இந்த இடத்துல எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. இட்ஸ் நாட் as எக்ஸாம்பிள். நம்ம எல்லாருமே வந்து நம்ம படிச்சாகணும், இல்ல வந்து அடுத்தவங்க படிக்கட்டும் அப்படிங்கிற ஆதங்கம் கூட இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஸோ அப்ப என்னன்னா அந்த இடத்துல வந்து பொறுமை காக்கணும். ஸோ பொறுமை என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொறுமை இல்லாம நம்ம இருந்தோம்னாக்கா நம்ம அடுத்தவங்களுமே ஹர்ட் பண்றோம் அப்படிங்கிறது வந்து உண்டு. இது நான் மாத்திரம் கிடையாது, நீங்கெல்லாம் உங்களை நான் சொல்லலை, என்னையும் சேர்த்துதான் சொல்லிக்கிறேன். ஸோ எப்பவுமே ஆத்திரப்படக்கூடாது. ஓகே, ஒரு பொறுமை நிதானத்தோட வந்து நமக்கு வாய்ப்பு கிடைச்சா நம்ம படிக்கலாம் அப்படிங்கிற அந்த இது வந்து கண்டிப்பா எல்லாருமே ஒரு ரவுண்டு கூப்பிடுவாங்க இல்லையா? டீச்சரா இருக்காங்க, எந்த டீச்சரா இருந்தாலுமே கூப்பிடுவாங்க. ஆனால் அந்த வாய்ப்புக்கு நம்ம கண்டிப்பா காத்திருக்கணும். ஓகே, தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ரெஸ்பெக்ட் ஆஃப் நம்ம சுச்சுவேஷன் விட்டுருங்க, அடுத்தவங்களை வந்து நம்ம ஹர்ட் பண்ணக்கூடாது. மேலும் வந்து அவங்க அப்படி படிச்சுட்டா கூட இன்னொருத்தவங்க வந்து அவங்களுக்கு விட்டு கொடுத்துடணும். அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, அப்ப எப்படி வேணாலும் இருக்கலாமா மாதாஜி, அது எப்படி மாதாஜி அப்படின்லாம் நீங்க கேட்டீங்கன்னாக்கா, வி ஷுட் என்டர் இன்டு வைஷ்ணவ பிளாட்ஃபார்ம்னா அந்த தியாக மனப்பான்மை என்பது வரணும். ரொம்ப முக்கியம். ஒருத்தர் தவறு இழைக்கிறாங்கன்னாக்கா அதே தவறை வந்து நாம இழைக்க கூடாது இல்லையா? அதுதான் நம்முடைய உயர்வான குவாலிட்டிஸ். ஓகே, ஸோ இதுல வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டிய தத்துவங்களை மட்டும் எடுத்துக்கணும். ஓகே, ஸோ விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை, அடுத்து வந்து ஒருத்தர் தவறு இழைத்தா அதை அதாவது நம்ம வந்து நாம பொறுமை காக்கிறது, இதெல்லாம் நம்ம வந்து வளர்த்துக்க வேண்டிய குவாலிட்டிஸ். இதெல்லாமே வைஷ்ணவா குவாலிட்டிஸ் ஆக்சுவலி. ஸோ அதை நம்ம அஃபெண்டிங்கா எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு வலியும் வேதனையுமே அந்த யாரை பத்தி நினைக்கிறோமோ அவங்களுக்கு கண்டிப்பா போய் சேரும். அதே வந்து அவங்கள வந்து வாழ்த்தி ஓகே அவங்க வந்து பண்ணட்டும் அப்படின்ற அந்த பான்மையை எடுத்துட்டு போனோம்னா கண்டிப்பா வந்து அந்த வாழ்த்துக்களும் அந்த ஜீவனை போய் சேரும். நமக்கும் அதுல ஒரு கால் பகுதி நம்மளையுமே வந்து சேரும். அதாவது ஜென்ரலாவே நம்ம அடுத்தவங்களுக்கு என்ன நினைக்கிறோமோ, அது நல்லதா இருக்கலாம், கெட்டதா இருக்கலாம், அதனுடைய கால் பகுதி நாம வந்து கண்டிப்பாக அனுபவிப்போம். ஒன்லி 3/4 தான் அவங்க அனுபவிப்பாங்க. ஓகே, அதனால 3/4 பாகம் தான் அவங்களுக்கு அனுபவமே. அதுல ஒரு பகுதி நமக்கு உண்டு. அதனால நாம கஷ்டப்படணும்னா அடுத்தவங்களுக்கு நாம கஷ்டத்தை நினைக்கணும். நாம வந்து சுகமா இருக்கணும்னா அட்லீஸ்ட் அந்த ஒரு சின்ன சுயநலத்தாவது கொண்டு நம்ம வந்து இதை பயிற்சி பண்ணும்போது பிற்காலத்துல சுயநலமற்ற தன்மைக்கு நாம போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஏதாவது ஒரு பிடிப்பு இருந்தாதான் நாம செய்ய முடியும் இல்லையா? ஆரம்ப கட்டத்துல நாம வந்து சுயநலமாக இருந்தாலும் பிற்காலத்துல வந்து பழக பழக என்ன ஆகும், நாம பொதுநலமாக மாறுவதற்கு அந்த சேவை வந்து நம்மளை வந்து கொடுக்கும். ஓகே, அதனால எல்லாருமே ஒன்றுதான் அப்படிங்கிற அந்த ஒரு மனப்பான்மை நம்ம கொண்டு வரணும். சொல்பவர்களும் சரி, கேட்பவர்களும் சரி இல்லையா, எல்லாருக்குமே இது பொருந்தும். ஸோ இப்போ நம்ம அந்த ஒரு மனப்பக்குவத்தை தான் வளர்த்துக்கணும். ஸோ ஐ வாண்ட் டு சீ தட் ஆக்சுவலி. நீங்க எல்லாருமே என்னுடைய ஒரு தாய் ஸ்தான லெவல்ல தான் இருக்கீங்க. அதனாலதான் எப்பவுமே நான் அதை பற்றி பெருசா எடுத்துக்க மாட்டேன். பட் ஸ்டில் நீங்க அறியாமல் கூட வந்து அபராதங்களாக செய்து விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு வைஷ்ணவ அபராதம் வந்து மிஸ்கிவிங்ஸ் எஸ்டர்டே ஒன் ஆஃப் த லெக்சர்ஸ்ல கேட்டது. நீங்க அதாவது தமிழ்ல எண்ணம் போல் வாழ்க்கை. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஒரு நிமிஷம் அந்த ஸ்லோகம் எடுத்துக்கிறேன். அது கேட்டதுனால உங்களுக்கு அதை அப்படியே சொல்லணும்னு நினைச்ச ஒரு லைவ் எக்ஸாம்பிள் நாம் அன்றாட வாழ்க்கையில நம்ம பார்க்கக்கூடிய ஒன்று தான் இல்லையா? அதனால அதை நாம ரிஃபைன் பண்ணிட்டோம்னா அந்த அபராதங்கள்ல இருந்தும் நாம வெளியில வந்துடணும்ன்ற ஒரே ஒரு நோக்கத்திற்காகத்தான் இந்த ஒரு அவகாசத்தை வந்து எடுத்து அந்த ஒரு பார்ட்டும் நம்ம படிக்கிறதுனால ஸோ இட் இஸ் குட். நம்ம வந்து அதை தெரிஞ்சுக்கிறது நல்லது அப்படின்ற நோக்கம். ஓகே, ஐ திங்க் ஒரு நிமிஷம். ஓகே, அது எந்த கான்டெக்ட்ல கேட்டேன்னு எனக்கு கூட ஞாபகம் டக்குன்னு வரல. பட் ஸ்டில் நீங்க எல்லாருமே ஸோ நம்மளை யாராவது தவறாக சொல்லிட்டாலும் நம்ம அதை பத்தி வருத்தப்படக்கூடாது. ஏன்னா நம்ம வருத்தப்படக்கூடிய ஒரே ஒரு அந்த க்ஷணம் கூட அவங்கள வந்து ஒரு நாளைக்கு கஷ்டப்படுத்த வைக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனசை நம்ம கொண்டு போகணும். ஸோ அப்படிப்பட்ட மனதை நம்ம வளர்த்துக்கணும். அதுதான் நம்மளை வந்து தூய்மையான நிலையை எடுத்து காட்டக்கூடிய ஒன்று. எஸ், நம்ம எல்லாரும் பெரிய மகாத்மாக்கள் கிடையாது. ஆனாலும் அந்த மகாத்மா ஆகிறதுக்கான பாதையாவது நம்ம வந்து காலடி எடுத்து வைக்கணும் இல்லையா? அப்ப தானா பகவான் நமக்கு கொடுப்பார். நாம முயற்சி பண்ணாதான் நாம மகாத்மா ஆக முடியும். நாம முயற்சி பண்ணலன்னா கண்டிப்பா மகாத்மா ஆகாது இல்லையா? அந்த எண்ணம் என்பது நம்ம கிட்ட இருக்கணும்.
தூய்மையான ஒரு ஹிருதயத்தை நம்ம பெறணும்ன்ற அந்த ஆர்வம் என்பது நம்ம கிட்ட இருக்கணும், ஆசை என்பது இருக்கணும். அந்த தூய்மையான ஹிருதயம் என்பது காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மக்ஷரம் இப்படிப்பட்ட இது வர ஒருத்தர் ஒருத்தர் வந்து கம்பேர் பண்ணிக்க கூடாது. ஓகே, கம்பேரிஷன் வந்து பொறாமையினுடைய அறிகுறி. ஓகே, யார் நம்ம ஒருத்தர் வந்து எஸ் இங்க நல்லா இருக்கு அங்க நல்லா இல்லை இல்லையா. இன்னொன்னு, கிளாஸ் வந்து ரொம்ப அபத்தமாகவே கிளாஸ் யாராவது எடுத்தா கூட இதை நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா இந்த ஸ்தானத்தை வந்து கொடுத்துருக்கிறது வந்து குரு பரம்பரா இல்லையா, அடுத்து வந்து பகவானுடைய கருணை. ஸோ அந்த பக்தர் சொல்லக்கூடிய அந்த இதெல்லாமே வந்து நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு இல்லை என்னாலும் அதுல எந்த பகுதி நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில இருக்கு அப்படிங்கிறத வந்து நாம அலசி ஆராய்ந்தா போறோம். நமக்கு தேவையற்றதை நம்ம ஒதுக்கிடலாம் இல்லையா. நமக்கு அவங்களுடைய கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இல்லைன்னாலும் எந்த இடத்துல அவங்க வந்து சொன்னது கரெக்ட் அப்படின்னு நம்ம மனசுக்கு தோன்றது இல்லையா, அந்த ஒரு பகுதியை, அதாவது நிறைய வந்து வேஸ்டான ஒரு இதுலயுமே ஒரு அற்புதமான ஒரு வஸ்து இருந்தா, எப்படி வந்து ஒரு குப்பை மேட்டுல வந்து ஒரு கோமேதகம் இருந்தா இல்லையா, அதே மாதிரி ஒரு வைடூரியம் இருந்தா, அப்படி நம்ம வந்து அந்த குப்பையை பார்க்க மாட்டோம், வைடூரியத்தினுடைய பிரகாசத்தை மட்டும்தான் பார்ப்போம் இல்லையா. அது போல நம்ம மனசை எடுத்துட்டு போகணும். நம்மளை சுத்தி இருக்கிறது அனைத்துமே குப்பைகள் தான். இதுல வந்து இது அதுன்னு நம்ம வேறுபடுத்தி பார்க்க வேண்டாம் இல்லையா. ஸோ எல்லா அதாவது உறவு முறைகள்லையுமே நம்ம இதை பார்க்கிறோம். ரெஸ்பெக்டிவ் ஆஃப் சொந்த பந்தங்கள் இல்லை ஃப்ரெண்ட்ஷிப் எந்த லெவலானா இருக்கட்டும் இல்லை. இப்போ நம்ம அரசாளக்கூடியவங்களுக்கு எடுத்துட்டா கூட சில பேர் ரொம்ப ரொம்ப அற்புதமா செயல்படுறாங்க, சில பேர் வந்து ரொம்ப ஃபர்ஸ்டா செயல்படுறாங்க. அப்ப நம்ம நல்ல அதாவது ஒரு நல்ல செயல்படக்கூடிய நபரை பற்றி மேன்மை பற்றி நம்ம பேசணும்னா தட் நம்ம கிட்டேயே அந்த குவாலிட்டிஸ் வந்து டெவலப் ஆகும். ஓகே, மகாபாகவதர்களெல்லாம் எப்படி ஆறாங்கனாக்கா நீங்க இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் அவங்க டெவலப் பண்ணிப்பாங்க. அன்வான்ட் திங்ஸ் வந்து பேசவே மாட்டாங்க, அதை கேட்பதற்கு கூட அவங்க தயாரா இருக்க மாட்டாங்க. ஏன்னா அதனோட சம்பந்தப்படுத்திக்க கூடாது. இது ஹையஸ்ட் லெவல், நம்ம அவ்வளவு தூரத்துக்கு போக வேண்டாம், நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம கடைபிடிக்கலாம் இல்லையா. அப்பதான் நம்ம வந்து ஒரு தூய பக்தராக முடியும். ஓகே, அந்த ஒரு நிலைக்கு வந்து நாம போகணும். கண்டிப்பாக நம்முடைய முயற்சி இருக்கணும். ஸோ அடுத்தவர்களுக்காக விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை, குற்றம் காண்பதில் இருப்பமின்மை, ஸோ இதெல்லாம் நம்ம வந்து கல்டிவேட் பண்ணணும் பேசிக்கலி இல்லையா. பொறுமை, ஸோ இப்படி நம்ம ஃபால்ட் ஃபைண்டிங் இல்லாத ஒரு நேச்சர், இதெல்லாம் நம்ம வந்து ஏற்படுத்தின்றாலே அடுத்தவர்கள் தவறே இழைத்தாலும் நாம வந்து ஃபால்ட் ஃபைண்ட் நமக்கு அந்த தகுதி இருந்து அப்படின்னா குவாலிஃபிகேஷன் என்னாக்கா அந்த பொசிஷன்ல இருந்து அவங்களுக்கு திருத்தக்கூடிய நிலை, நாம சொன்னா கேட்கக்கூடிய நிலையில இருந்தா அவங்களுக்கு நம்ம கண்டிப்பா சொல்லலாம் இல்லையா. அவங்களை திருத்தி நல்வாழ்வுபடுத்துறது நம்முடைய கடமையும் கூட. ஆனா அப்படிப்பட்ட ஒரு பவர் நமக்கு இல்லைன்னாக்கா வெறுமனே பிரார்த்தித்துன்னு நாம பொறுமையா சென்று விடுவது என்பது மிக உசிதமான செயல் இல்லையா. மேலும் வந்து நாம அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து ஸ்பாயில் பண்ணிக்க கூடாது. ஸோ அதனால என்ன ஆகும்னாக்கா வெறுப்பு தான். ரெண்டு நிலைகள் தான் நம்ம இந்த உலக வாழ்க்கையில பாக்குறது இல்லையா. சிலது விருப்பம் இருக்கும், சிலது விருப்பம் இருக்காது இல்லையா. அதனால அது எல்லாமே கடந்துதான். நமக்கு உடல் உபாதைகள் நமக்கு விருப்பமா என்ன கிடையாது இல்லையா. அதே ஒரு நல்ல சாப்பாடுனா நமக்கு விருப்பம். இந்த ரெண்டு நிலைகள்ல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா. நமக்கு வெறுப்பு, நான் சோஷத்தி நான் காங்ஷத்தி, அப்பதான் நம்ம அந்த இதுக்கு போக முடியும் இல்லையா. ஸோ அந்த ஒரு பரநிலைக்கு வந்து போகணும்னா நமக்கு விருப்பம் இருக்கக்கூடாது, வெறுப்பும் இருக்கக்கூடாது, ரெண்டுமே நம்ம வந்து விட்டுறணும். எல்லாம் அப்படின்னா என்ன அர்த்தம், எந்த சூழ்நிலை இருந்தாலும் அதுல இருக்கக்கூடிய மேன்மையான ஒரு குவாலிட்டியை வந்து நம்ம, இப்போ ஒரு குளத்துல வந்து நீர் வந்து நம்ம கண்டிப்பா பாய்ச்சி பிடிச்சிருந்தா குடிக்கக்கூடிய நிலையில இருக்காது. ஆனா அந்த பாய்ச்சி பிடிச்ச அந்த நிலையில இருக்கக்கூடிய நிலையில நிறைய தாமரை பூக்கள் வந்து பூத்திருக்கும். அப்ப அந்த பாய்ச்சியான அந்த தண்ணியை வந்து நம்ம கண்டிப்பா நோக்கவே மாட்டோம். அங்க இருக்கக்கூடிய தாமரை மலருடைய அழகை மட்டும்தான் நம்ம நோக்குவோம் இல்லையா. அது போல ஒவ்வொரு நபரிடத்திலுமே வந்து மேன்மையான குணங்கள் என்பது உண்டு இல்லையா. அந்த மேன்மையான குணங்களை மட்டும் நாம வந்து பார்ப்பதற்கு பழகி கொள்ளணும் இல்லையா. ஒருத்தருடைய நெகட்டிவா வந்து நாம வந்து ஃபோக்கஸ் பண்ணோம்னா நம்ம கிட்ட நெகட்டிவ் எனர்ஜி மட்டும்தான் நிற்கும். அப்ப எல்லாவற்றையுமே நாம குற்றம் காணக்கூடிய அந்த ஒரு பண்பை மட்டும்தான் நம்ம வளர்த்துக்குவோம். ஓகே, இங்க ஏன் இதெல்லாம் சொல்ல வரேன்னா, இங்கே இந்த 9 பேருமே வந்து அதாவது மகாபாகவதர்கள் ஆனார்கள். ஸ்ரீமத் பாகவதத்தினை உபதேசிக்கும் அதிகாரம் பெற்றவர்கள். இட் இஸ் நாட் ஈஸி. பாகவதத்தை உபதேசிக்கிறதுக்கான அந்த பிராப்தத்தை பெறுவது என்பது எளிதானது. கேட்பதற்கு கூட நமக்கு வந்து பாக்கியம் இருக்கணும்.
சொல்வதற்கும் கேட்பதற்கும் பிராப்தம் இருந்தால் ஒழிய நாம் இந்த குழுல வந்து அமரவே முடியாது ஆக்சுவலி. ஓகே, இது அனைத்தும் குரு பரம்பரானுடைய கருணையும் இல்லையா. ஸோ அடுத்து வந்து பகவானுடைய கருணை இருந்தா மட்டும்தான் சொல்லணும். ஓகே, ஸோ இதை நாம நல்லா புரிஞ்சுக்கணும். குவாலிட்டிஸ் இதெல்லாம் நம்ம ஏன் பாகவதர்கள் பற்றி எல்லாம் படிக்கிறோம், அவங்களுடைய குவாலிட்டிஸ் எல்லாம் படிக்கிறோம்னா நம்மள நாமளே வந்து தூய்மைப்படுத்திக்கணும். ஸோ நம்ம செல்ஃப் கிளீனிங் நாம பண்ணணும் இல்லையா. நம்ம ரூமை நாம தான் கிளீன் பண்றோம் இல்லையா. அதை நம்ம எப்படிலாம் குப்பையா போட்டிருந்தோமோ அதெல்லாம் எடுத்து எங்க வைக்கணும்ன்றது நமக்கு மட்டும் தான் தெரியும் இல்லையா. அது போல அடுத்தவங்களை வச்சு நீ கிளீன் பண்ணுங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த குப்பையெல்லாம் அப்படியே விட்டுட்டு அப்படியே சென்ட்ரல் பாகத்தை மட்டும் பெருக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க தொடச்சிட்டு. நான் கிளீன் பண்ணேன். சென்ட்ரல் பாகம் மட்டும் தூய்மையா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு பயம், எந்த இடத்துல எது வைக்கணும்னு தெரியாது, நாளைக்கு எதுனா இல்லைன்னு சொல்லிட்டா நம்ம அவங்கள வந்து தப்பா நினைச்சிருவோன்ற அந்த ஃபியர் இதெல்லாமே உண்டு இல்லையா. நாம அதை வந்து நம்முடைய ரூமை நாம தான் சுத்தப்படுத்திக்க முடியும் இல்லையா. அடுத்தவங்க ஓரளவு தான் சுத்தப்படுத்த முடியும் இல்லையா. இப்ப நம்ம கேட்கக்கூடிய தன்மையில இருக்கக்கூடிய சொல்லக்கூடிய தன்மையில இருக்கிறவங்களுக்கு ஓரளவு தான் சுத்திகரிப்பு ஏற்படும். ஆனா அதை நம்ம இடத்துல நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அழுக்க நாம தான் கிளீன் பண்ணணும்ன்ற அந்த எண்ணம் நமக்கு வந்தால் ஒழிய அந்த பர்ஃபெக்ட் கிளீனிங் வந்து கண்டிப்பா ஆகாது இல்லையா. முதற் கடவுளான வாசுதேவர் மீது கொண்ட அதற்கு நாம் என்ன பண்ணணும், இந்த மாதிரி அசைக்க முடியாத பக்தியினால் இப்பக்தர்கள் புகழ்மிக்கவர்களாக விளங்கினர். கேவல பக்தி, வெறுமனே பக்தி மட்டுமே போரும் பகவான்கிட்ட. வேற எதையுமே எதிர்பார்க்காமல் அவரிடத்தில் நம்ம சரணாகதி அடைந்தாலே இந்த உட்புற தூய்மை வெளிப்புற தூய்மை எல்லாமே தானா நமக்கு வந்து சேர்ந்துடும். ஓகே, அதை பழகணும்ன்ற அந்த உணர்வும் நமக்கு தானாவே பகவான் கொடுப்பார். ஓகே, ஆனா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சரணாகதி இல்லை என்றால் தூய்மை என்பதும் இருக்காது. வித்தவுட் சரணாகதி நாம் அட்டைன் பண்ணவே முடியாது. ஓகே, இதனால் அவர்கள் மேன்மக்களாக திகழ்ந்தனர். யாரு, மகாபாகவதர்களான் 9. மனதினை நிறைவாக திருப்திப்படுத்துவதற்காக நான், அதாவது சுகதேவ சுவாமி நாரதருக்கும் வாசுதேவருக்கும் இடையே நடைபெற்ற உரையாடலை பற்றி விவாதிக்கும் பொழுது 9 பக்தர்களின் பண்பு நலன்களை பற்றி தெளிவாக விளக்குவேன் அப்படின்னா சுகதேவ கோஸ்வாமி சொல்றார். அதாவது நாரதருக்கும் வசுதேவருக்கும் இடையே நடைபெற்ற உரையாடல். ஸோ அது அந்த உரையாடல் பிற்பகுதியில நம்ம படிப்போம். அந்த சமயத்துல சுகதேவ கோஸ்வாமி அதை வந்து எடுத்துரைப்பதாக இந்த இடத்துல இந்த வியாக்கியானத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, ஸோ அவர் மேன்மை மிக்க மக்களாக திகழ்ந்தனர். ஸோ அந்த ஒரு நிலைக்கு நாம போகணும் இல்லையா. ஸோ இன்னும் நல்ல திருப்திப்படுவதற்கு, அதாவது பின்னாடி வரக்கூடிய காண்டங்கள்ல நாம் அதை படிப்போம். இப்போதைக்கு இந்த இடத்துல நாம் இதை புரிஞ்சிக்கலாம். யாவி யாம்ச ஏக்ஷாதிபி சீதீர் ஜாயந்தே யா விதுர் ஆதேக்ஷகரா மகாசாலீனா மகாக்ஷ்ரோத்ரியா யஜ்ஞசீலா கர்ம விசுத்தா பிராஜ்ஞமனா வபூஹு. மேலே குறிப்பிட்ட 19 மைந்தர்கள் இல்லையா. முதல்ல 10 மைந்தர்களை படிச்சோம், அதுக்கப்புறம் 9 மைந்தர்களை படிச்சோம் இல்லையா. தவிர மேலும் ரிஷபதேவருக்கும் ஜெயந்திக்கும் 81 புதல்வர்கள் வந்து பிறந்தனர். அவங்க எல்லாருமே வந்து வேத சாஸ்திரங்களை விற்பனராகி பிராமணர்கள் எனக்கூடிய அந்த குவாலிஃபிகேஷன் அப்படின்னா அடுத்தவங்களுக்கு வந்து உணர்ந்தறிந்து சொல்றது இல்ல, இருக்கக்கூடியதை வந்து விளக்குறது. வேத சடங்கல்கள் செய்யறது, யஜ்ஞங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அந்த வேத உச்சாரணங்களை பொழிந்து இல்லையா யக்னசாலைகள்ல வந்து செயல்படக்கூடிய அத்தகைய ஒரு குவாலிஃபிகேஷன் பண்ணாங்க. ஸோ பிராமணிக்கல் பிளாட்ஃபார்ம் வந்தாதான் நம்ம வந்து வைஷ்ணவருக்கே போக முடியும். பிராமணிக்கல் பிளாட்ஃபார்ம் வரலன்னா நம்ம வைஷ்ணவராக முடியாது. நம்ம இதுலயே பாத்தீங்கன்னாக்கா 2 இனிஷியேஷன் எதுக்குன்னா, முதல்ல நாம வந்து ஒரு சாதாரண ஒரு பக்தராக இல்லையா, நம்ம ஒரு ஹரிநாம பக்தராக நாம வந்து ஹரிநாம இனிஷியேஷன் வந்து 16 மாலை 4 ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணக்கூடிய எல்லாருக்குமே வந்து கொடுக்கப்படுகிறது ஹரிநாம இனிஷியேஷன் இல்லை. இப்போ ஒரு குவாலிஃபிகேஷன் எக்ஸ்ட்ராவே பக்தி சாஸ்திரி வந்து கண்டிப்பா பண்ணணும் அப்படிங்கிறது, அது பக்தி சாஸ்திரி வந்து பண்ணணும்ன்றத சொல்லப்பட்டிருக்கு. அதே செகண்ட் இனிஷியேஷன் அது பிராமணிக்கல் இனிஷியேஷன். ஓகே, இதுல நாம பக்குவம் அடைஞ்ச பிறகு, ஹரிநாம இனிஷியேஷன்ல பக்குவம் அடைஞ்ச பிறகு நம்முடைய செயல்கள் எல்லாம் நாம பக்குவப்படுத்தி இல்லையா, மேலும் வந்து வேத சாஸ்திரங்கள்ல வந்து நம்ம விற்பனராக இருக்கக்கூடிய அந்த நிலைக்கு, அடுத்தவங்களுக்கு எடுத்து உபதேசிக்கக்கூடிய அந்த நிலைக்கு செல்லும் பொழுது அங்கே வந்து உணர்ந்தறியக்கூடிய அந்த வியாக்கியானங்கள் கிடையாது. அங்க என்ன இருக்கோ அதை மட்டுமே எடுத்துரைக்கக்கூடிய அந்த ஒரு பக்குவத்திற்கு செல்லக்கூடியவர்கள் வந்து பிராமணர்களாக கருதுகின்றனர். சோ அந்த பிராமணிகள் அது எடுத்துரைக்க வந்து பக்குவமாகும் பொழுதுதான் வந்து நாம வைஷ்ணவராகின்றோம். அதனால்தான்
இந்த காயத்ரி மந்திரம் கொடுப்பாங்க இல்லையா, செகண்ட் இனிஷியேஷன், அதை வந்து நம்ம வந்து 10 இயர்ஸ் நம்ம அந்த காயத்ரி ரெசிடேஷன் பண்ணாலே வில் பிகம் அன் எலிவேட்டட் சோல் அப்படின்னா எந்த ஒரு நோக்கமோ இல்லை வந்து குழம்பிய நோக்கம் எதுவாக இருந்தாலும் ஒருத்தர் வந்து காயத்ரி மந்திரத்தை வந்து உபதேசிக்கக்கூடிய குருவிடத்துல இருந்து மட்டும்தான் அந்த காயத்ரி மந்திரத்தை பெற முடியும். ஓகே, நாமளே வந்து அந்த காயத்ரி மந்திரத்தை வந்து ஜபிக்க கூடாது. ஓகே, ஜெபிக்கவும் முடியாது. அதை நீங்க கண்டினியூ பண்ணவும் முடியாது. ஸ்டார்ட் பண்ணா கூட அது வந்து நிறுத்திடும். ஏன்னா இட் ஷுட் பி ஹர்ட் ஃப்ரம் அதாவது இந்த செவிகள்ல வந்து குருவினிடத்துல இருந்து நாம வந்து செய்யணும். அதுல வந்து நிறைய காயத்ரிகள் உண்டு. ஓகே, காம காயத்ரி ஐ திங்க் நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம், இதுலயே வருது, பாகவதம்லயே வந்து. ஸோ அதெல்லாமே வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அந்த காயத்ரிகளே பலவிதம் உண்டு. அது எல்லாத்தையுமே அந்தந்த காலகட்டங்களில் சொல்லக்கூடியது. காயத்ரிகள் வந்து வழங்கப்படும். ஒரே ஒரு காயத்ரி மாத்திரம் கிடையாது. பொதுவான காயத்ரி நம்ம படிப்போம் இல்லையா, அது கிடையாது. அதோட கலந்து இன்னும் வேற காயத்ரிகளுமே உண்டு. அது எல்லாமே நம்ம கண்டிப்பா செய்யணும். ஸோ அதுதான் நம்ம இஸ்கான்ல வந்து செகண்ட் இனிஷியேஷன்ல கொடுக்கறது. ஆனா அதுக்கு பயிற்சி ரிகரஸா இருக்கணும். சேவையில வந்து அதாவது நிறைய சேவைகளை வந்து பகவான் தொண்டுக்காக ஏற்றுக்கொண்டு செய்யும் பொழுது அவங்க பக்குவம் அடைகிறாங்க இல்லையா. சேவை பண்ணா மட்டும்தான் பக்குவம் வரும். சேவை பண்ணலன்னா கண்டிப்பா பக்குவம் வராது. அதாவது இனிஷியேஷன் எடுத்த பிறகு நம்ம சேவை பண்ணாம இருந்தோம்னா இட் இஸ் லைக் நமக்கு வந்து இட் இஸ் ஃபால் டவுன் மாதிரி தான். அதனால உங்களுக்கு சேவை பண்ணக்கூடிய அவகாசம் கிடைக்காதவங்க அட்லீஸ்ட் உட்காந்து பகவானுடைய புஸ்தகத்தை உட்காந்து படிச்சு அந்த சேவையை எடுத்துக்கோங்க. ஓகே, உடலை மேனேஜ் பண்ணி அந்த சேவையை எடுத்துக்கணும். ஓகே, ரொம்ப முக்கியம். வயதானவர்கள் ஐயோ எனக்கு சேவை பண்ண முடியலையே அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. ஓகே, உங்களுக்கான சேவை எதுவோ பகவான் கண்டிப்பா உங்களுக்கு கொடுப்பார். அந்த சேவையை வந்து நீங்க நிறுத்தாம கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போகணும். ஓகே, இப்போ வாசிக்கிறது, கேட்கறது, இதெல்லாம் வந்து கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போகணும். அதுதான் அசோசியேஷன் இல்லையா. பக்தர்கள் கூட்டத்தோடு இருந்தா மட்டும்தான் நம்ம பக்குவம் அடைய முடியும். பக்தர்கள் கூட்டம் இல்லை என்றால் நம்ம பக்குவம் அடைய முடியாது. ஓகே, இச்லோகத்தில் குணம் மற்றும் செயலுக்கேற்ப குலங்கள் இல்லையா எவ்வாறு ஏற்படுத்தப்படுகின்றன என்ற செய்தினை நாம் பெறுகின்றோம் இல்லையா. குணா கர்மா. ஸோ குணகர்மங்களை வைத்துதான் நாம எந்த மாதிரியான பிறப்பு என்று சொல்லப்படுவது. ஸோ ரிஷபதேவர் வந்து பிறப்பால் சத்திரியர், ஆனால் அவரிடத்துல ஒரு பிராமணிக்கல் அதாவது வைஷ்ணவ குவாலிட்டிஸ் இருந்தது இல்லையா. ஸோ அங்கே பக்திக்கு முதன்மை ஸ்தானம் இல்லையா. ஸோ அந்த பக்திக்கும் அதாவது பக்திக்கு மேன்மையான ஒரு ஸ்தானத்தை கொடுத்த அப்படின்னா அவருடைய குவாலிஃபிகேஷனே வந்து பக்தா என்றதுதான் முதன்மை குவாலிஃபிகேஷன். அதன் பிறகு அவருக்கென்ற இந்த கடமையாக இருக்கக்கூடிய அரசன் எனக்கூடிய பதவியுமே வந்து சத்திரிய தர்மத்தை வந்து அவர் பரிபாலிக்கிறார். அது செய்தார் ஆக்சுவலி. ஸோ 9 புதல்வர்கள் ஸ்ரீமத் பாகவதத்தினை உபதேசிக்கும் நற்போதகர்கள் ஆயினர் இல்லையா, மகாபாகவதஸ். இதுல இருந்து அவர்கள் 9 பேருமே அந்தணர்களை விட உயர்ந்த நிலை இல்லையா. ஸோ ஒரு வைஷ்ணவன் ஆகணும்னா முதல்ல பிராமணிக்கல்ல வந்து அவர் வந்து ஸ்திரப்படுத்தி இருக்கணும். அதுக்கப்புறம் தான் வைஷ்ணவ ஆக முடியும். கருணை உள்ளம், குவாலிட்டிஸ் ஆஃப் வைஷ்ணவா நம்ம படிச்சிருக்கோம். அதிகமான கருணை இல்லையா. ஸோ வேறுபடுத்தி பார்க்க முடியாத, அதுதான் ஒரு தூய பக்தர். நம்ம கனிஷ்ட மத்தியமா அண்டு உத்தம அதிகாரி நிலையை கம்பேர் பண்ணும்போது கனிஷ்ட அதிகாரி என்ன நினைப்பார், அவருக்கு எதுவுமே புரிதல் இருக்காது. அவருக்கு தெரிந்தது பக்தி என்பது உண்டு இல்லையா, ஏற்றுக்கொள்வாங்க. அவங்க நாத்திகவாதிகளும் கிடையாது. கோவில்ல வந்துதான் பகவான் இருக்கார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு உண்டு. ஸோ அந்த ஒரு நம்பிக்கை கொண்டுதான் அவங்க கோயிலுக்கு போவாங்க. இது கனிஷ்ட நிலை. மத்தியம நிலையில வந்து போதகராகவும் இருப்பார்கள். நல்லது கெட்டது எது அப்படிங்கிறத வந்து அலசி ஆராயக்கூடிய அந்த பக்குவம் என்பது, வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய அந்த பக்குவம் என்பது அவர்களுக்கு உண்டு. உத்தம அதிகார நிலையில வந்து எதையுமே வேறுபடுத்த மாட்டாங்க. அனைத்து ஜீவன்களும் இறைவனுடைய படைப்பு என்று எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவத்துக்கு சென்றிருப்பார்கள். ஆனால் அவர்கள் எடுத்துரைக்கக்கூடிய இது வந்து மத்தியமா பிளாட்ஃபார்ம்ல வந்துதான் சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ ப்ரீச்சிங் வந்து எப்பவுமே மத்தியமா பிளாட்ஃபார்ம் இஸ் த பெஸ்ட். ஏன்னா உத்தம பிளாட்ஃபார்ம்ல இருக்கக்கூடியவங்க வந்து உத்தம நிலையில பேசினா நம்ம கனிஷ்ட நிலையில இருக்கிறவங்களுக்கு அது கண்டிப்பாக புரியாது. அதனால அவங்க மத்தியம தளத்துல வந்துதான் அதை வந்து எடுத்துரைப்பாங்க. ஸோ அப்ப எல்லாம் நம்ம ஸ்ரீல பிரபுவாதருடைய எழுத்துக்களை வந்து ஒரு கனிஷ்ட அதிகாரியாலையுமே புரிந்து கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கு இல்லையா. மேலோட்டமாக பார்க்கும் பொழுது, ஆழ்ந்து அரசை ஆராய்ந்து படிக்கும் பொழுது மத்தியம் அதிகாரியாலும் உத்தம அதிகாரியாலுமே வெவ்வேறு கருத்துக்களை அவங்களால வந்து புரிந்து கொள்ள முடியும். ஸ்ட்ரெயிட்டா படிக்கும்போது சிம்பிளா தெரியும். ஆனா அதனுடைய ஆழ்ந்த கருத்துக்களை 1க்கு 4 வாட்டி படிக்கும் பொழுது இந்த எதற்காக வந்து சில பிரபுபாதர் இந்த வியாக்கியானத்தை கொடுத்திருக்கார் அப்படிங்கிறத வந்து உணரக்கூடிய பக்குவம் வந்து நமக்கு வரும். ஓகே, ஸோ இதெல்லாமே ஹையர் லெவல். மீதம் இருந்த 81 புதல்வரும் தகுதி வாய்ந்த அந்தணர்கள் ஆயினர். குணத்தினால்
எவ்வாறு ஒருவன் குறிப்பிட்ட செயலுக்கு பொருத்தவன் ஆகிறான் என்பதற்கு இவை சில நடைமுறை சான்றுகள் தான் இல்லையா. அரசாள்வதற்கு 10 பேரு இல்லையா, பாகவதம் சொல்றதுக்கு 9 பேரு, மிச்சம் இருக்கக்கூடிய வேத சாஸ்திரங்கள் விற்பனராக 81 பேர், மொத்தம் 100 புதல்வர்களுடைய செயல்கள் இதுதான். ஓகே. மகாராஜா ரிஷபதேவரின் மைந்தர்கள் அனைவரும் பிறப்பினால் சத்திரியர்கள் தான். ஆயினும் குணத்தினால் சிலர் சத்திரியர்களாகவும் சிலர் அந்தணர்களாகவும் ஆயினர். 10 பேர் சத்திரியர்களாகவே இருந்தார்கள், ஆனாலும் அவர்கள் பக்தர்கள் தான். அடுத்து 9 பேர் மகாபாகவதர்கள், அவங்க அரசு இதெல்லாமே உதறிட்டாங்க. அடுத்து 81 பேர் அந்தணர்களானார். 9 பேர் ஸ்ரீமத் பாகவதத்தின் போதகர்கள் ஆயினர். பாகவத தர்ம தர்ஷனா. இதன் பொருள் என்பது 9 பேர்களும் சத்திரிய மற்றும் அந்தன பிரிவினரை விட உயர்ந்தவர்களாகும். பரமஹம்ச நிலை என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். பகவான் ருஷப சமஜ்ஞ ஆத்மதந்திரஹ ஸ்வயம் நித்யா நிவர்தானந்தர் அந்தர் பரம்பரஹ கேவலானந்தானுபவ ஈஸ்வர ஏவ விபரீதவர் கர்மாணி ஆரபமான காலே நானுகதம் தர்ம ஆசரைனானோ பக்ஷிஷன்ய அதத்விதாம் சம உபஷ்யாந்தோ மைத்ரஹ காருணிகோ தர்மார்த்தயக்ஷஹ பிரஜானந்தாம் மிருதாவரோதேன கிரகேஷு லோகம் நியமயத். முழுமுதற் கடவுளின் பிறவெனவே பகவான் ரிஷபதேவர் முற்றிலும் சுதந்திரம் உடையவராக இருந்தார். அப்படின்னா அவர் பகவானுடைய ஸ்வராத் அப்படின்னக்கூடிய அந்த பாவத்துல இருந்தார். அப்படின்னா எந்த ஒரு பௌதிக செயல்களுக்குமே அவர் தன்னை பந்தப்படுத்தி கொள்ளவில்லை. அப்படின்னா அதனால் விளையக்கூடிய நன்மைகளுக்கு என்றுமே அவர் விழையவில்லை. அவருடைய கடமையை சத்திரியனாக செயல்படவும் செய்தார். மேலும் பக்தனாகவும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். அந்த பக்குவம் என்பது அவருக்கு ரொம்ப நன்னா வந்தது. ஏனெனில் அவரது உருவம் ஆன்மீகம், நித்திய உன்னத ஆனந்தம் நிரம்பியதாகும். அதாவது சச்சிதானந்த நிலையில் இருக்கக்கூடியவர் அவர். அவருக்கு 4 வகை துன்பங்களோடு, அதாவது பிறப்பு, இறப்பு, பிணி, மூப்பு, நித்தியமாக எந்த விதமான தொடர்பும் கிடையாது. சோ அதாவது இறப்பு என்பது, பிறப்பு என்பது இந்த பிரபஞ்சத்துல பிறந்த பிறகு கண்டிப்பாக வலியும் வேதனை தான். ஆனா அவர் இறைவனுடைய அம்சமாக இருந்ததால பிறக்கும் பொழுது அவருக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை. அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கும் பொழுதும் அவர் எந்த ஒரு துன்பத்தையுமே அவர் துன்பமாக கருதி அனுபவிக்கவில்லை. இன்பம் துன்பம் கலந்ததுதான் இந்த பிரபஞ்ச வாழ்க்கை. அதனால இன்பத்தை அகங்கார இதுலயோ அல்லது துன்பத்தை துவண்டு போகக்கூடிய நிலையிலையோ அவர் செயல்படுத்தவில்லை. அனைத்தையுமே ஒன்றாக பாவித்து ஏற்றுக்கொண்டார் என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். அவர் உலக பற்றுடையவரும் அல்ல. சோ மேல இருக்கக்கூடிய அந்த 4 விதமான செயல்களை இந்த ஒரு பண்புனால மட்டும்தான் செயல்படுத்த முடியும். அதாவது இந்த பௌதிக உலக பற்று எப்ப நாம நீக்கி விடுகின்றோமோ அப்ப அந்த பக்குவம் என்பது தானா சேரும். அவர் எப்பொழுதும் எல்லோரிடத்தும் சமமாக நடந்து கொண்டார். உத்தம அதிகாரி இல்லையா. அவ்வப்போர் எல்லாருடைய ஹிருதயத்திலுமே பரமாத்மாவை நோக்கக்கூடிய அந்த பக்குவத்தை அவர் பெற்றிருந்தார். அதனால உடல் தளத்திலிருந்து அவர் நல்லவனா தீயவனா, அவன் நண்பனா விரோதியா அப்படிலாம் அவர் எதையுமே எதிர்பார்க்கவில்லை. வெறுமனே ஆன்ம தத்துவத்திலிருந்து கொண்டு இவை அனைத்தும் இறைவனுடைய பின்ன பகுதிகள் என்ற நிலையில அவர் செயல்பட்டார். சோ எல்லோரையும் ஒரே நிலையில் நோக்கினார். பிறர் துன்பத்தை கண்டு வருந்தினார். திஸ் இஸ் கம்பேஷன், கருணை உள்ளம். அடுத்தவங்க துன்பப்படுறாங்கன்னா நாம கண்டிப்பாக கருணை கொள்ளக்கூடிய அந்த மனசு பக்தர்களை விட்ட கண்டிப்பாக இருக்கும். ஸோ இம்மீடியட்டா நம்மளால என்ன செய்யணுமோ அதை செய்யணும்னு நினைப்போம் இல்லையா. அங்கே நண்பன் விரோதி அப்படின்ற பாகுபாடெல்லாம் எதுவுமே இருக்காது. நம் கண் முன்னாடி ஒருத்தர் துன்பப்பட்டு இருக்காருன்னா அவரை ஃபர்ஸ்ட் ரட்சிக்கணும்ன்ற அந்த மனப்பான்மை வேறு எந்த தளத்திலுமே ஆலோசிக்காமல் செய்யக்கூடிய அந்த நிலை இருக்கும். மேலும் அவர் மிக்க நிறைவுடையவராகவும் பரமபுருஷராகவும் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துவராக இருந்த போதிலும் அவர் ஒரு சாதாரண ஆத்மாவினை போல நடந்து கொண்டார். யாரு? ரிஷபதேவர். வெளிப்புறம், இன்டர்னல் எக்ஸ்டர்னல், இது நம்ம கண்டிப்பா அனலைஸ் பண்ணணும். உட்புறமா நாம அனைத்து பக்திகளையுமே, அதாவது நம்ம செயல்படும் தன்மையிலுமே நம்ம தூய்மைப்படுத்திட்டு போகணும் அப்படிங்கிற பாவனையோட அந்த பக்தி தொண்டு உள்ள இருந்து நம்ம செயல்படலாம். ஆனா வெளிப்புற தோற்றத்துல நம்ம உள்ள இருந்து செய்யறோன்றத வெளிக்காட்டிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு சாதாரண நபர் எவ்வாறு பக்தி கொள்வாரோ அந்த பாவத்தை வெளிப்படுத்தக்கூடிய அந்த திறனை நம்ம ஏற்றுக்கொண்டாலே போதும்.
ஸோ உள்ள உள்ள ஒண்ணு இருக்கும் பொழுது வெளியில வந்து அதை முழுசா அடுத்தவங்க முன்னாடி நம்ம காட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. ஓகே, சைலண்டா நம்மளுடைய செயல்களை வந்து பக்குவப்படுத்திட்டே போகணும். இன்னைக்கு நான் பண்ண பர்ஃபெக்ட்னஸ் நாளைக்கு அதே மாதிரியான ஒரு நிலையில வந்து என்னால செயல்படுத்த முடியுமான்னா அது மிகப்பெரிய கேள்விக்குறி. குரு பரம்பரையும் இறைவனுக்கு கருணை இருந்தா மட்டும்தான் நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியும். அதனால நாம் இன்னைக்கு சாதிச்சதால நம்ம ரீச் த ஹையஸ்ட் நம்ம என்னைக்குமே நினைக்க கூடாது. அது மிக மிக தவறானது. ஒரு சாதாரண ஆத்மாவை போல் கண்டிப்பாக நம்ம எல்லோரிடத்திலுமே இப்ப நம்ம ஒரு ஆன்மீக இதுலதான் நம்ம நுழைஞ்சிருக்கோம். சோ இப்போ ஆரம்ப கட்டத்துல நமக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கலாம், நம்முடைய உணர்தலே வந்து வேறுபட்டு இருக்கலாம். இந்த நிலையில வந்து நம்முடைய செயல்படும் தன்மையே வந்து வேறான ஒரு நிலையில வந்து வீட்டுல வந்து காட்சி கொடுக்கும் இல்லையா? அந்த ஒரு வேற்றுமையை வந்து நாம கண்டிப்பாக ஏற்படுத்தக்கூடாது. அவங்க முன்னாடி அவங்களுடைய முக்கியத்துவத்தை என்னன்னு தெரிஞ்சுட்டு அதர் வந்து தர்மமாக இருக்கும் பட்சத்துல அவங்க போகட்டும் அப்படிங்கிற அந்த ஒரு மனசை வந்து நம்ம வளர்த்துக்கணும் இல்லையா? பகவான் அவங்களுக்கு வந்து அவரை பற்றி உணர்றதுக்கான அந்த மார்க்கம் வந்து வழங்கட்டும் அப்படிங்கிற பிரார்த்தனைகளோட அவங்க செல்லணும். அப்போ அந்த நபருமே வந்து பிற்காலத்துல ஒரு பக்தனாகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா வாழ்க்கையில எத்தனையோ பேருக்கு வந்து இன்ப துன்பங்கள் வந்து படிப்பினையாக அமைய பெற்றிருக்கிறது. சோ அதனால நாம இவர்கள் இப்பொழுது இந்த நிலையில இருக்காங்கன்னா நாளைக்கு இதே நிலையில தான் இருப்பாங்கன்றது வந்து எந்த உத்தரவாதமும் கிடையாது. சோ இதெல்லாம் வாழ்க்கையினுடைய உண்மையான நிலைகளை உணரும் பொழுது நாம் அடுத்தவர்களிடத்துல கருணை கொள்ள வேண்டுமே தவிர வாதம் புரிதல் ஆகாது இல்லையா? சோ அது ரொம்ப முக்கியம். ஆகையினால் அவர் தனது தனிப்பட்ட பண்பினாலும் செயலாலும் வர்ணாசிரம தர்மத்தினை வந்து தர்மத்தின் கடமைகளை எவ்வாறு நிறைவேற்றியது என்பதை அறியாத பொதுமக்களுக்கு வந்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து அவர் ஒரு உதாரணமாக ஏற்றுதான் சொல்லி கொடுத்தார் இல்லையா? மேலும் இவ்வழியே அவர் தர்மம், பொருளாதாரம், புகழ், புத்திர புத்திரிகள் பெறுதல், உலக இன்பம், இறுதியில் நித்திய வாழ்க்கை போன்றவற்றில் வளர்ச்சி பெறுவதற்கான திறனுடையவர்களான சோ அதாவது இந்த இக உலக தேவைகளையுமே செய்வதற்கான சக்தியையும் மற்றும் அந்த பர உலகத்தை பற்றி எண்ணக்கூடிய எண்ணங்களையுமே வந்து மிக உறுதியாக கொண்டு வந்தார் யாரு? ரிஷபதேவர். சோ வெளிப்புற தோற்றத்துல நாம் நம்முடைய கடமையாக ஆற்றுகின்றோம் என்று நினைக்கிறோம் இல்லையா? ஆனா அது உட்புற தோற்றத்துல முக்கிய மூல காரணம் என்ன என்பது நமக்கு கண்டிப்பாக தெரியும். அவரது உபதேசங்களின் மூலம் அவர் மக்களை இல்லறத்தில் இருக்க செய்ததோடு வர்ணாசிரம தர்மங்களை பின்பற்றுவதன் மூலம் அவர்களை நிறைவுடையவர்களாக மாற்றினார். செல்ஃப் கண்டெய்ன்ட் இல்லையா? நமக்கு சுய திருப்தி என்பது கண்டிப்பா வந்து நம்ம ஆற்றக்கூடிய செயல்கள்ல இருக்கணும். அப்படின்னா பக்தியில சுய திருப்தி வரக்கூடாது, பட் பக்தி பாவத்துல வந்து வேறு. ஆனா அந்த பக்தி பாவத்தை வந்து நம்ம பக்குவப்படுத்தும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு இருக்கக்கூடிய பௌதிக செயல்கள் ஆற்றும் பொழுது நமக்கு மன நிறைவு ஏற்படும். அந்த மன நிறைவு இட் இஸ் நாட் தட் செட்டேட்டட் இன் த டிவோஷனல் சர்வீஸ் இல்லையா? டிவோஷனல் சர்வீஸ்ல நம்ம என்னைக்குமே செட்டேட் ஆக மாட்டோம். ஸோ இன்னும் செஞ்சுட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை மட்டும்தான் நமக்கு இருக்கும். ஓகே, ஸோ அந்த ஒரு நிலையை நாம கண்டிப்பா பார்க்கணும். ஸோ நம்ம ஆற்றக்கூடிய கர்மங்கள் வந்து தர்மமாக பட்சத்துல வந்து அதை செவ்வனே ஆற்றி வந்து நம்ம நிறைவு செய்யும் பொழுது அந்த செயல் முடிந்து விட்டது என்ற நிறைவு இருக்கும் இல்லையா? அதுல வந்து அந்த நிறைவு இருந்தாலே போதும், வேற எதுவும் தேவையில்லை. மிச்சம் இருக்கிறது எல்லாமே அதற்கான புண்ணியங்கள் என்னவோ அது பகவான் நமக்கு கண்டிப்பாக அருள் பாலிப்பார். ஓகே, வர்ணாசிரம தர்மம் என்பது நிறைவேற்றப்பட்ட பந்தப்பட்ட ஆத்மாக்களுக்கு இல்லையா? நம்ம எல்லாருமே இந்த இடத்துல வந்து கட்டுண்ட நிலையில் இருக்கக்கூடியவர்கள் இல்லையா? பந்தப்பட்ட ஆத்மாக்கள் இல்லையா? இந்த வர்ண ஆசிரமம், வர்ணம் என்பது நமக்கு தெரியும் இல்லையா? பிராமணர், சத்திரிய, வைசிய அண்ட் சூத்ரர். ஆசிரமம் என்பது என்ன ஆக்சுவலி? ஸோ ஆசிரமம் என்பது நாம ஒவ்வொருத்தருமே வந்து வர்ணத்துக்கு ஏற்றவாறு எந்த ஆசிரமத்திற்கு நாம வந்து தகுதி பெற்றவர்கள் என்பது. பிராமணர்கள் 4 வர்ணங்களுக்குமே வந்து அவங்களால செய்யக்கூடிய அந்த குவாலிஃபிகேஷன் உண்டு. அடுத்து சத்திரியர்களுக்கு 3, அதாவது சந்நியாசத்தை தவிர்த்து. அடுத்து வைஷ்ணவர்களுக்கு சந்நியாசமும் வானப்பிரசமும் கிடையாது, வெறும் கிரகஸ்தன் மற்றும் வந்து பிரம்மச்சாரி, இது 2 தான் பொருந்தும். சூத்ரனுக்கு வெறுமனே கிரகஸ்தன் மட்டும்தான், அவனுக்கு பிரம்மச்சாரியும் கிடையாது. ஸோ இப்படி அவரவர்களுடைய சமுதாய பிரிவுக்கு ஏற்றவாறு அவர்கள் வந்து தொண்டு புரிகிறார்கள். ஆனா அதுக்காக இதுதான் ஸ்டாண்டர்டுன்னு கிடையாது. ஸோ கனகதாசர் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ உடுப்பி கிருஷ்ணர் வந்து நம்ம எல்லாருமே இன்றைய வரைக்குமே ஜன்னல் ஓரத்துல தான் நாம நின்று அந்த அவருக்கான சேவையை நம்ம ஆற்றுகின்றோம். ஸோ கனகதாசர் அவரோட ஜெயந்தியை கூட இந்த இடத்துல கர்நாடகால வந்து கொண்டாடுவாங்க. ஸோ அவர் ஒரு பிராமணிக்கல் இதுல வந்து பிறந்தது கிடையாது.
இல்லையா? ஆனாலும் அவர் பிராமணனை காட்டிலும் ஒரு சிறந்த வைஷ்ணவராக ஆனார். ஸோ அந்த நிலையில தான் நாம பார்க்க வேண்டும் இல்லையா? நாதே விதுஹ ஸ்ரீமத் பாகவத்தில் குறிப்பிட்டுள்ள நாதே விது ஸ்வார்த்த கதிம் ஹி விஷ்ணு. அதாவது ஒரு மனித சமுதாயம் என்பது ஆன்மீக ஞானத்தில் உயர்வு பெறுவதற்காக ரொம்ப அழகான வரி. நம்ம எதுக்காக நம்ம மனிதனாக பிறந்திருக்கோம் இல்லையா? அது எல்லாமே ஆன்மீக ஞானத்தில் உயர வேண்டும். அதாவது அந்த தெய்வீக ஞானத்தில நாம தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய முயற்சி அதிகமாக இருக்க வேண்டும். மேலும் அதை நாம பெறும் பொழுது நாம இந்த பிறப்பு, இறப்பு, மூப்பு, பணி இதுல தாக்கத்திலிருந்து நமக்கு விடுதலை என்பது கிடைக்கும் இல்லையா? அந்த பிடியிலிருந்து நம்ம விடுதலை அடைஞ்சிரும். சோ அதனால வர்ணாசிரம தர்மம் மாயையின் பிடியிலிருந்து விடுவதற்கு மனித சமுதாயத்தின் திறனுடைய ஆக்குகிறது. ஸோ நம்ம இத்தனை டேலண்ட் இல்லையா? இப்பெல்லாம் நிறைய பேர் பயங்கர டேலண்டோட இருக்காங்க. ஆனா அந்த டேலண்ட்டை நாம் எப்படி மாயையை வெல்றதுன்ற ஒரு க்ஷணம் அவர்கள் யோசிச்சா ரொம்ப அற்புதமான ஒரு நிலையை அவங்களால உருவாக்க முடியும். மேலும் வர்ணாசிரம தர்மத்தினை பின்பற்றுவது மூலம் ஒருவன் வெற்றி பெறுகிறான் அப்படின்னு வாழ்க்கையில அவன் செய்ய வேண்டிய செயல்கள் அனைத்தையுமே நல் விதத்துல செயல்பட்டது. இது தொடர்பாக பாகவதத்துல 3.21.24 படித்து பார்க்கவும் சொல்லப்பட்டது. ஓகே, நம்ம இதை முடிச்சுட்டு வேணா நான் அந்த ஸ்லோகத்துக்கு பார்த்தோம். யத்யஸ்ரீன்யஸ்ய சரிதம் தத்தத் அனுவர்த்ததே லோக. உயர்ந்தவன் எதை செய்தாலும் இல்லையா? அதாவது எந்தெந்த உமையை அமைத்து ஒருத்தர் ஒரு செயலை செயல்படுத்துகிறாரோ இல்லையா? ஒரு குரு ஸ்தானத்துல இருக்கிறவங்க அந்த மாதிரி மேன்மையான அதாவது மகாத்மாக்கள் இதுதான் உமை, இப்படிதான் பண்ணணும் அப்படின்லாம் நமக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க இல்லையா? சோ அந்த இது இப்ப நம்முடைய ஆச்சாரியா காலையில மங்களாரத்தி அட்டன் பண்ணணும், குரு பூஜை அட்டன் பண்ணணும். இதெல்லாமே நமக்கு எடுத்துரைக்கப்பட்ட இதெல்லாம் அதை நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணணும்னாலே நம்ம பக்குவம் அடைஞ்சிரும். சோ அதுவே ஓமையாக. சோ இது போன்ற ஸ்லோகம் பகவத்கீதையிலுமே 3.21 சொல்லப்பட்டது. மனித சமுதாயத்திற்கு ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் வேத உபதேசங்களில் பயிற்சி பெற்று தகுதியுடைய அந்தணர்களாவது இன்றியமையாத சேவையாகும் இல்லையா? அந்தன தகுதி கீழ் இருப்போர், ஆழ்வோர், அதாவது வணிகர் மற்றும் உழைப்போர் ஆகியோர் புத்திமான்கள் எனப்படும் அந்தணர்களின் அறிவுரைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் கண்டிப்பாக இல்லையா? இவ்வழியே ஒவ்வொருவரும் மிகச்சிறந்த உன்னத நிலையை உலக பற்றிலிருந்து விடுதலை பெற முடியும். சோ அவங்களுக்கு பக்குவம் அடைஞ்சாலே சோ அவங்களுக்கு இந்த பௌதிக உலகத்தின் மீது இருக்கக்கூடிய ஈடுபாடுகள் குறைய ஆரம்பிக்கும். அப்பதான் அவங்க உணர ஆரம்பிப்பாங்க, இது நாம தற்காலிகமான ஒரு விசிட்காக வந்திருக்கோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிய வரும். அதாவது பௌதிக உலகம் பகவான் கிருஷ்ணர் என்றார் துகாலயம் அசாஸ்வதம், துக்காலயம் அசாஸ்வதம் இல்லையா சொல்லியிருக்காங்க. அது 10th சாப்டர் தானே அது, துக்காலயம் அசாஸ்வதம். அதாவது துன்பங்களின் தற்காலிக இடம் என்று. அசாஸ்வதம், சாஸ்வதம் என்றால் நித்தியம் இல்லையா? அசாஸ்வதம் என்றால் நித்தியமற்ற தன்மை, அதாவது தற்காலிகமானது. இத்துடன் ஒருவர் சமாதானம் செய்து கொண்ட போதிலும் அவனால் இங்கு வாழ முடியாது கண்டிப்பா. சோ அதாவது நம்ம இதெல்லாம் ஏத்துக்கினாலும் மனசளவுல அந்தந்த சூழ்நிலைகள் வரும்போது நம்ம என்ன பண்றோம், we react இல்லையா? சோ எஸ், இதெல்லாமே இறைவன் படைப்பு, இறைவனுடைய கட்டுப்பாடு. இந்த இடத்துல இப்படி இருந்தா அது எல்லாமே நமக்கு நன்மை. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுட்டா கூட மனதளவுல அது அத்தனை உண்மைகளையுமே நம்ம ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது நம்மளால அது ஞாபக சக்தியில வச்சுக்கவே முடியாது இல்லையா? அப்ப நாம துன்பத்தை துன்பமாக ஏற்கக்கூடிய ஒரு நிலைக்கு நாம தள்ளப்பட்டு விடுகின்றோம். ஆனா ஒரு பக்குவமான மனிதனால இதை கண்டிப்பாக செயல்படுத்த முடியும். ஒருவன் இந்த உடலை விட்டு இந்த அது மாண்ட உடலாக இல்லாவிட்டாலும் கூட மற்றொன்றினை ஏற்க வேண்டி இருக்கிறது இல்லையா? நாம் இந்த உடலை விட்டு ஒரு விலங்கினத்திலேயோ ஒரு மரஞ்செடி கொடி இடத்துலயோ நம்ம பிறக்கணும்ன்ற விதி இருந்தா கண்டிப்பா அந்த செயலை தான் நாம் ஈடுபடுவோம் இல்லையா? சோ நம்முடைய கர்ம பலன்கள் எதோட இணைந்து இருக்கிறதோ அதற்கேற்ற செயல்கள் நமக்கு கிடைக்க பெறும். ஒரு மனித உடலாக இல்லாவிட்டாலும் கூட மற்றொன்றினை ஏற்க வேண்டியதாகிறது. அது நம்முடைய கர்ம பலன்கள் தான். அதை நம்ம தடுத்து நிறுத்தவே முடியாது. ஒருவன் மானுட உலகை பெற்றவுடன் அவன் அல்லது தேகி ஆகின்றான். பின்ன சமுதாயத்தின் தலைவர்கள் இருக்கும் எதற்கு முன்னுதாரணமாக திகழ வேண்டும். அவர்களை பின்பற்றின் மூலம் ஒருவன் பௌதிக தோற்றத்தின் பிரிவிலிருந்து விடுதலை பெற முடியும். அதாவது சமுதாய தலைவர்கள் இந்த மாதிரி தூய பக்தர்களாக இருந்தாதான் அந்த செயலை ஆற்ற முடியும், இல்லைன்னா கஷ்டம். எத்யபி ஸ்வவிதிதம் சகல தர்ம பிரம்மம் குய்யம் பிராமணே தர்ஷித மார்க்கேன சமாதிபிர் உபாயைர் ஜனதாம் அனுசாசச.
எல்லா அறங்களையும் பற்றிய செய்திகளையும் உள்ளடக்கிய ரகசிய வேத ஞானம் அனைத்தையும் அறிந்தவராக, அதாவது ரகசியங்களிலே மிக ரகசியம். நம்ம பகவத்கீதை படிக்கும்போது படிக்கிறோம் இல்லையா, 3rd and 5th canto வரைக்கும் ரகசியம். அது எதை பற்றி சொல்கிறது? ஆத்மா மற்றும் உடலை பற்றி பேசுகிறது இல்லையா. அடுத்து 7வது காண்டத்துல பகவானை பற்றி பேசுகிறார் இல்லையா. 9வது காண்டத்துல பகவான் ஸ்வயம் இந்த பின்ன பகுதிகளுக்கும் தனக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் மற்றும் இந்த பிரகிருதிக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை வந்து எடுத்துரைக்கிறார். அதுதான் குய்யதமம். குய்யதரம் என்பது பகவானை பற்றி தெரிஞ்சுக்கிறது. ஓகே, ஸோ அவருடைய ஆற்றலை பற்றி தெரிஞ்சுக்கிறது, அவருடைய ரூபத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது. இது எல்லாமே வந்து நம்ம, அதாவது குய்யம், குய்யதரம், குய்யதமம். குய்யதரம் என்று சொல்லப்படும் அப்படின்னா மிக ரகசியமானது, ரகசியம், மிக ரகசியம், மிக மிக ரகசியம். ஓகே, இப்படி 3 நிலைகள் அதை நாம தெரிஞ்சுக்கணும். மேலும் இவ்வாறு அவர் மக்களை வர்ணாசிரம தர்ம முறையின்படி ஆட்சி செய்தார். வெரி கிரேட் ஆக்சுவலி இல்லையா. வர்ணாசிரம தர்மம் அந்தணர்கள் சத்திரியர்களுக்கு உபதேசங்களின் கீழ் சத்திரியர்கள் வைஷ்யர்கள் மற்றும் சூத்திரர்கள் மூலம் நாட்டை ஆள வேண்டும் என்று கட்டளையிடப்படுகிறது. எவ்வாறு ஆட்சி புரிய வேண்டும் என்பதும் இந்த இடத்துல சொல்லப்பட்டதாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. பொருளுரை: ரிஷபதேவர் அனைத்து அரண்யர்கள் அனைத்தும் நன்கு அறிந்தவராக இருந்த போதிலும், அது உள்புறம் இல்லையா, அதை வெளிப்புறத்துல அவர் காட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் சமுதாய ஒழுங்கினை காப்பதற்காக டிசிப்ளின் இல்லையா, அந்தணர்கள் அறிவுரைகளை ஏற்று நடந்தார். ஓகே, ரொம்ப முக்கியம். நமக்கு எல்லாமே தெரியும், நம்ம வந்து அகம்பாவம் படக்கூடாது. ஓகே, ஒரு சூழ்நிலையில நம்ம வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இடத்துல வந்து நம்ம செயல்கள் செய்திருப்போம் இல்லையா, அதுல நான் தான் எக்ஸ்பர்ட் அப்படிங்கிற அந்த நிலைக்கு நாம் என்னைக்குமே எடுத்துட்டு போகக்கூடாது. ஸோ அந்த ஒரு நிலை வந்தாலே நமக்கு அகங்காரம் தான். ஓகே, ஸோ அந்த அகங்காரத்தை நம்ம கண்டிப்பா விடணும். அந்தணர்கள் சாத்திரங்களில் விடு அறிவுரைகள் வழங்க ரெஃபரன்சஸ் இருக்கணும். சும்மா பிளைண்டா வந்து நம்ம கட்டுக்கதையெல்லாம் சொல்லி அதற்கு சமாதானம் வந்து செய்யக்கூடாது. பிற குலத்தினர் அவற்றை பின்பற்றுவர் இல்லையா. பிராமணர் சொன்னா சத்திரிய வைஷ்ய சூத்திரர் எல்லாருமே பின்பற்றுவர். பிரம்மாம் என வார்த்தைக்கு அனைத்து செயல்களிலும் தேர்ந்த அறிவுடையவராக இருத்தல், எல்லா செயல்களிலுமே அவர்கள் தேர்ச்சி பெற்றவராக இருத்தல். மேலும் இந்த ஞானம் வந்து வேத இலக்கியத்துல மிக ரகசியமாக சொல்லப்பட்டிருப்பதாக இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அந்தனர் பயிற்சி பெற்ற மனிதர்கள் வேத இலக்கியங்கள் அனைத்தையும் நன்கறிதல் வேண்டும். அந்தனராகிறதுக்கு அனைத்து இலக்கியங்களுமே அவங்க எப்பவுமே வாசிச்சிருக்கணும். மேலும் இவற்றிலிருந்து பெறப்படும் பயன்கள் பொதுமக்கள் அனைவருக்கும் வழங்கப்பட வேண்டும் இல்லையா. சோ இந்த பாகவதத்தினுடைய இந்த வியாக்கியானம் கேட்கக்கூடிய இந்த வாய்ப்பு, அதாவது பகவான் கொடுத்திருக்கார். அதனுடைய பலன்கள் அனைத்துமே இறைவனுக்கே நம்ம அர்ப்பணித்து விடலாம் இல்லையா. போல ஒவ்வொரு செயலுமே ஆற்றும் பொழுது இறைவனை மையமாக வைத்து நாம எல்லா செயல்கள் ஆற்றும் பொழுது அதனால் வரக்கூடிய இந்த பௌதிக லாபத்தினுடைய நோக்கத்தை நாம விடுத்து அனைத்துமே இறைவனுடைய திருவடிகளை வந்து நாம சமர்ப்பிக்கணும். ஓகே, மேலும் வந்து இவற்றிலிருந்து பெறப்படும் பலன்கள் பொதுமக்கள் அனைவருக்குமே வழங்கப்பட வேண்டும். ஸோ நம்ம சௌனக ரிஷிகள் எப்படி 1000 ஆண்டுகள் வந்து யக்னங்களை வளர்த்து இல்லையா, சுகதேவ சுவாமி கிட்ட வந்து பாகவதத்தை கேட்டுண்டு இல்லையா, இதன் மூலம் ஒருவன் என்னெல்லாம் அவனுக்கு கிடைக்கும்னு பாருங்க. மன அடக்கம், மனசளவுல வந்து இந்த சஞ்சலம் இருக்காது. அதுக்கப்புறம் வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாம குழப்பம் இருக்காது இல்லையா. அதோட இந்த புலன்களுமே 5 ஞானேந்திரியங்கள், 5 கர்மேந்திரியங்கள், இது எல்லாமே கூட வந்து கட்டுப்படுத்தக்கூடிய அந்த நிலையில வந்து இருப்பாங்க. ஆன்மீக நிறைவிலும் படிப்படியாக அவர்கள் வந்து வளர்ச்சி அடைவார்கள். ஓகே, நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். நாளைக்கு பார்க்கலாம். 17, 18, 19. 17 வாசிச்சோம் இல்லைன்னு நினைக்கிறேன். 17 வாசிச்சோமா? ஞாபகம். யாஜ கிருத்வா. எல்லாரும் தூங்கி போயிட்டீங்களா என்ன? 16 தானே? நாளைக்கு முடிக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. நாளைக்கு 3 ஸ்லோகத்தை முடிச்சு 17, 18, 19. எஸ் ஓகே. நிறைய ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, நல்ல அறிவுரைகள் எல்லாமே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகே, ஸோ பாகவதம் கிளாஸே வந்து உங்களை விட எனக்கு தான் அதிகமான இந்த கிளாஸ். நான் இதை நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். இட் இஸ் பர்சனலி ஃபார் மீ மோர் தென் யூ ஆல். ஏன்னா நிறைய அறிவுரைகளை கேட்க வேண்டிய பொறுப்புல நான் இருக்கேன்.
ஸோ அதனால அந்த பொறுப்பை வந்து பக்குவமாக எடுத்து செல்ல வேண்டியது கடமையும் கூட. ஸோ இதெல்லாம் கேட்க கேட்க என்ன ஆகுதுனாக்கா மனசு வந்து பக்குவம் அடையிறது. எல்லாரையுமே ஒன்று போல பார்க்கணுன்ற அந்த குணாதிசயத்தை வளர்த்துக்கணும். இன்னும் அந்த பிளாட்ஃபார்முக்கு நம்ம போகலை இல்லையா? அது தூய பக்தி நிலையில இருக்கிறவங்களுக்கு தான் வரும். எல்லாருமே ஒன்று பார்க்கக்கூடிய, ஒன்று போல பார்க்கறது. நமக்கு இன்னும் அந்த வேறுபாடு காட்டக்கூடிய அந்த மனசு இருக்கு இல்லையா? ஸோ அதனால நம்ம அதுல இருந்து பக்குவம் பெறணும் அப்படிங்கிற பிரார்த்தனைகளோட இன்னைக்கான செஷனை வந்து நம்ம நிறைவு செய்யலாம். வாஞ்ச கல்பதாருபியஷ கிருபா சிந்து பேபச்ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்துக்கு ஜெய். நாமச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण